ईश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै सदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी सचात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतार भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु हरे हरे कृष्ण माताजी। हरे कृष्ण சரி சின்ன மங்களாச்சாரம் நம்ம பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சத்யம். ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அத்தியாயம் 5. நம்ம போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா 6வது பதம் வரைக்கும் நம்ம நிறுத்தியிருந்தோம். இப்ப 7வது பாதத்துல இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். கர்ம யோகத்துல பகவான் கிருஷ்ணருடைய செயல், அதாவது எப்படி நம்ம இந்த கர்ம யோகத்துல எப்படி நம்ம பகவானுக்கு பக்தி யோகத்துல எப்படி நம்ம செயல் பண்ணோன்றத இந்த அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்க போறார். நிறைய சாராம்சத்தை நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தர். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்ப நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துட்டு அதோட இனி என்ன பார்க்க போறோன்றதையும் ஒரு சின்ன கண்ணோட்டம். அதாவது தாமரை இலை நீர் போல, தாமரை இலையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அது மாதிரி நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அதுல பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படணும் அப்படின்றது அந்த ஒரு விளக்கம். அது ஒரு உதாரணமா நம்ம பார்க்கிறோம். அது 5லிருந்து 12வது 1லிருந்து 12வது பதம் வரைக்கும் நம்ம படிக்க போறோம். அதுல கடமையை செய் அப்படின்னு சொல்லப்படுது. கடமையை செய்யும் போது எந்த ஒரு செயலுமே வந்து நம்ம கடமையை கரெக்டா செய்யணும். அதுதான் நம்முடைய தர்மம் அப்படின்றது ரொம்ப அழகா நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கோம் 6வது பதம் வரைக்கும். இனி படிக்க போறது பண்ண பலனை எதிர்பாராதே. பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமை மட்டும் நம்ம செய்யணும். யாரா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சமுதாயத்துக்கா இருந்தாலும் சரி, யாருக்கு இருந்தாலும் நம்ம கடமையை நம்ம சரி வர பண்ணணும் இல்லைங்களா. பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம குழந்தை பெற்றுட்டோம், நம்ம ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சுட்டோம், அந்த வியாபாரத்தை நம்ம கடமைக்காக பண்ணணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம சமுதாய தொண்டு, இது பகவானுடைய தொண்டு, அந்த சாராம்சம் மூலியமா தான் நம்ம செய்யணும். பலனை எதிர்பார்க்காம செய்யணும். புலன் கட்டுப்பாடு, தர்மத்தினோட 4 தூண்களை பத்தி நம்ம இன்னைக்கு படிப்போம். ரொம்ப அழகான அந்த இடம் அது. அதை பத்தி பார்ப்போம். அதுல சில பேருக்கு வந்து அந்த குழப்பம் இருக்கும். ஏன் அது தர்மத்தோட 4 தூண்கள் சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம இந்த அத்தியாயத்தில் நம்ம விரிவாக பார்க்கலாம். செயலற்ற மூவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல், பரமாத்மா, ஆத்மா. இப்ப உடல் தான் நம்ம பேசிக்கா நம்ம வச்சு நம்ம எல்லா விஷயமும் நம்ம செயல்படுறோம். அதோட சாராம்சம் பாத்தீங்கன்னா ஒரு 5 விதமான சாராம்சம் நம்ம படிக்கலாம். அதாவது குறிக்கோள் இருக்கும் உடலுக்கு. அதாவது உடலுக்குன்னா நம்ம மனது, புத்தி எல்லாமே ஒன்னாதானே இருக்கு. சோ அதோட குறிக்கோள் என்ன? ஆத்மா வேறு. ஆத்மா வந்து உயிர். அது வந்து பகவானுடைய யோகமாயா சக்தி. அது தனியா விட்டணும். அதை உடல் மாத்திரம் நம்ம சொல்லணும். உடல் மாத்திரம் பௌதிகம், அது பகவானுடைய பகரங்க சக்தி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்போ உடலுக்கு வந்து குறிக்கோள் இருக்கு. அது உடலுக்கு என்ன குறிக்கோள்? நாம என்ன மனசுல நம்ம பண்றோமோ அதுதான் நம்ம குறிக்கோளை நாம தீர்மானிக்கிறோம் இல்லைங்களா. ஆனா உடலுக்குன்னு ஒரு தீர்மானம் இருக்கு, ஒரு குறிக்கோள் இருக்கு. அதை தான் நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் ஆத்ம தத்துவம்.
இல்லைங்களா? உடலுக்கும் ஒரு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சோம்னா நம்ம அந்த விஞ்ஞானத்தை மட்டும் கரெக்டா புடிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அடுத்த நிலை நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். சோ உடலோட குறிக்கோள் என்னன்னு பாருங்க. சிலதுல வந்து பாத்தீங்கன்னா குறிக்கோள். அதே மாதிரி நாம ஏன் உடலை மாற்றிக்கொண்டே உள்ளோம், அந்த சாராம்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இத்தகைய முயற்சியில நமக்கு என்ன கிடைப்பது, என்ன பண்ண நமக்கு என்ன நாளைக்கு கிடைக்குது, நமக்கு என்ன உடலை மாத்திக்கிட்டே இருக்கும். அதனால நமக்கு நமக்கு என்ன இருக்கு, இத்தகைய முயற்சியில நமக்கு என்ன கிடைப்பது அப்படின்னு அதையும் புரிஞ்சுக்கணும். அது நாம் ஏன் இவ்வாறு உடலை பெறுகிறோம், அதை பத்தி இந்த அத்தியாயத்துல படிக்க போறோம். அதே மாதிரி உடலின் இயற்கை என்ன, அது உடலோட இயற்கை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இல்லைங்களா? சரி, இது வந்து உடலோட சம்பந்தப்பட்டது. ஆத்மாவுடையும் பரமாத்மாவுடையும் அதோடைய அவங்களுடைய சம்பந்தம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா யோகமாயா சக்தி தான். இப்ப பரமாத்மான்றது பகவானுடைய ஒரு, அதாவது அவருடைய, அதாவது 3 விதமான விஷ்ணு. நம்ம நேத்து போன அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா? 4வது அத்தியாயத்துல. அது பரமாத்மான்றது பகவானுடைய அதுவும் ஒரு அவதாரம் தான். அது வந்து பரமாத்மா அவதாரம். எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளயும் இருப்பாரு அவர். நம்ம உடலுக்குள்ளேயே தான் இருப்பாரு. நம்மளை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாரு. நம்ம திரைய போட்டு மூடணும் அவசியமே இல்ல. நம்ம யாரா பார்க்க போறாங்க, வீட்டு உள்ள யாரும் பார்க்க மாட்டாங்க. பரமாத்மா நம்ம இதயத்துக்குள்ளேயே இருக்கிறார். இல்லைங்களா? அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி ஆத்மா, ஜீவாத்மா. அதோட செயல்பாடு என்ன, அதோட பண்பு என்ன, அதோட கொள்கை என்ன, அது ஏன் எப்படி செயல்பாடுன்றதையும் அது தெரிஞ்சுக்கிறோம். உடலோட விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். இல்லைங்களா? இது செயலாற்றும் மூரல் பத்தி நம்ம தெளிவா நம்ம இது படிக்கணும், ரொம்ப டைம் எடுக்கும். பொறுமையா நிதானமா படிக்கணும் அது. ஓகேங்களா? சரி, சமமாக பார்த்தல் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்தியில வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே எப்படி சமமாக பார்க்க முடியும்? ஒரு பிராமணன் இருக்கான், ஒரு சத்திரியன் இருக்கான், சூத்திரன் இருக்கான், வைசியன் இருக்கான், சண்டால புத்தியில இருக்கான், நாய தின்பவன் இருப்பான், எல்லாருமே இருக்கிறாங்க. எப்படி நம்ம சமமாக பார்க்கணும்? அந்த பக்குவம் வரவன் தான் ஞானி, அவன் தான் கர்மயோகி. இல்லைங்களா? எதிரியா இருந்தா கூட சரி, அவனுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அது உணரணும். ஏன்னா அவன் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறான், அவனுடைய கர்மா. சோ அதுதான் நம்ம பார்க்கணும். எது எப்படி பார்க்கறோம்னா அதுதான் யோகம், அதுதான் ஆத்மாவுடைய பண்பு. ஆத்மாவுடைய அந்த உணர்வோடு தான் நாம எதிரியை பார்க்கறதுனால, நண்பனா பார்க்கறதுனால, ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா அவன் பகவானா தெரியும். அந்த எதிரி கூட பகவானா தெரியும் நமக்கு. ஓ, நம்ம தான் அது தப்பா புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம அதுல இருந்து நம்ம மாற ஆரம்பிப்போம். இல்லைங்களா? அதுதான் நம்மளுடைய தாக்கம். முதல்ல பேசிக்கே அதான் தாக்கம். அந்த தாக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அதை உணர ஆரம்பிச்சிட்டோம் வச்சுக்கல, அப்ப நமக்குள்ளே மாற்றம் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றம் பாருங்க. எல்லாருமே சமமாக பார்க்க ஆரம்பிச்சிடும். தன்னிலை அடைகிறோம். அந்த மாற்றம் தான் நம்ம தன்னிலை அடைகிறோம். தன்னிலை அடைஞ்ச பிறகு அது எல்லாருமே நாம ஒண்ணு போல பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன எறும்பு கூட நினைச்சுக்கலாம், எறும்போட கொல்ல மாட்டோம். எறும்புக்குள்ளேயே பகவான் இருக்காரு அப்படின்ற அந்த மாற்றம் நம்ம வந்துடும் நம்ம. இல்லைங்களா? அதை பத்தி பார்ப்போம். அஷ்டாங்க யோகத்தோட அறிமுகம் அது 27, 29 வரைக்கும் பார்க்க போறோம். 27, 28, 29. அதாவது என்ன சொல்றதுன்னா, இந்த நம்ம அந்த ஹரிநாமத்தை உச்சாரணம் பண்றீங்களா, அதை பத்தி இதுல படிப்போம் இந்த ஸ்லோகம் மூலியமா. அது பார்ப்போம். அமைதிக்கான வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா 29 கடைசி பதம். கடைசி பதத்துல 2 விதமான விளக்கம் பாருங்க. கடவுளை விரும்புவர்களும் கடவுளை அறிந்து கொள்ளுதல் ஒண்ணு. கடவுளை பற்றி அறிவு, அதாவது அமைதி. இந்த 2 சாராம்சம் படிக்கிறோம். இதுல வந்து கடவுளை விரும்புவோர் என்று கடவுளை அறிந்து கொள்ளுதல் பாத்தீங்கன்னா பகவானின் ஆனந்தத்திற்காக அனைத்தையும் அர்ப்பணித்தல். கடைசி பாதத்துல 29 பாதத்துல ரொம்ப அழகா நம்ம அதை படிக்க போறோம். எல்லா லோகங்களிலும் பாத்தீங்கன்னா உயிர் வாழிகள் உரிமையாளர் பகவான். ஒரு லோகம் மட்டும் இல்ல, 14 லோகம் இருக்கு ஒரு அண்டத்துக்குள்ளார, இந்த அண்டம். அது மாதிரி 1000 லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கு. எல்லா அண்டத்துக்குள்ளயும் ஒரு லோகங்கள் இருக்கு. ஒரு லோகம். இப்ப நம்ம அண்டத்துக்குள்ள 14 லோகம் இருக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட அண்டங்கள். அந்த அண்டத்துக்குள்ளே ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே பகவான் தான் ரிஷிகேசா. அவரும் உரிமையாளர். பகவான் தான் உரிமையாளர். இல்லைங்களா? அனைவரும் நலன் விரும்பி, பகவான் வந்து அனைவருக்கும் நலன் விரும்பி அப்படின்ற அதை பத்தி நம்ம அழகா விரிவா நாமும் இந்த அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம படிக்க போறது 7வது பதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. योगयुक्तो विशुद्धात्मा विदितात्मा जितेन्द्रियः सर्वभूतात्मभूतात्मा कुर्वन्नपि न लिप्यते. हरे कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த 12வது பதத்து வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, எப்படி பயிற்சி செய்வது, முக்கியமா அதுதான். இந்த பதம் 7ல இருந்து 12 வரைக்கும் எப்படி நம்ம பயிற்சி செய்வது ஆன்மீகத்துல, அதாவது பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கறது, எப்படி நம்ம செயல்படும், நம்ம யாருன்றது உணர போறோம் இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா ஒரு பதம் மூலியமா பகவான் நமக்கு கொடுக்கிறார். இந்த பதத்துல என்ன சொல்றாரு, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன், அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள் ஆவார். எப்பொழுதும் செயலில் ஈடுபடுத்துவதும் இல்லை, அத்தகைய மனிதன் பக்குவம் பந்தப்படுத்துவதில்லை. இப்போ முக்கியமா நாம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுல மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியோடு செயல்படும் தூய ஆத்மா. இப்ப மனதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண, மனதோட உயர்ந்தது நம்ம எது சொல்லிட்டு இருக்கோம், நேற்று நம்ம படிச்சோம் 3வது அத்தியாயத்துல படிச்சோம் அதை பத்தி.
ஞாபகம் இருக்கா? மனதோட உயர்ந்தது எது? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பதில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. புத்தி பிரபு. மனதை விட உயர்ந்தது புத்தி. புத்தி. சரி. மனதோட உயர்ந்தது புத்தி இல்லைங்களா? புத்தியோட உயர்ந்தது நம்முடைய ஜீவாத்மா. ஆத்மா. ஆத்மா. இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்ததுன்னு அப்படின்னு போறோம். அப்ப மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புத்தியை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். புத்தியை கண்ட்ரோல் பண்ணும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மனது கண்ட்ரோல் ஆயிடும் இல்லைங்களா? மனது கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா புலன்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும். புலன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான புலன்கள். இந்த 5 விதமான புலன்களை இப்போ மனதை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கடினம் தான். மனதை கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப கடினம் தான். ரொம்ப ரொம்ப கடினம் தான். ஒத்துக்கணும், எல்லாருமே ஒத்துக்கணும். இப்ப நம்ம கீதை படிக்கிறோம், வேதங்கள் படிக்கிறோம், சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றோம் அப்படின்னும் போது அந்த நேரம் தான் நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியும். அப்புறம் பௌதிகத்துல வந்தப்ப நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ண முடியாது. கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும், கஷ்டமா இருக்கும், கடினமா இருக்கும். ஆனா அது பக்குவம் ஆறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உடனே ஆகாது, கொஞ்சம் நாள் ஆகும். அதுதான் 6வது அத்தியாயத்துல அர்ஜுனன் கேட்கிறான் பகவான் கிட்ட, கிருஷ்ணா காற்றை கூட குடுவில அடைச்சு வச்சிரும் கிருஷ்ணா, ஆனா மனதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும் கிருஷ்ணா. ஆனா பகவான் 35ல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. 6வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகம் 5:35 என்ன சொல்றாருன்னா, உன்னால மனதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதை காற்றை குடுவில அடைக்கிற காற்று, கண்ணுக்கு தெரியாத காற்றை குடுவில அடைச்சு உன்னால முடியுதுன்னா மனதை உன்னால கண்ட்ரோல் பண்ணனா அது வந்து கொஞ்சம் கடினம் தான். பகவானே சொல்ற கடினம் தான் அது. ஆனா அதையே வந்து நீ பயிற்சி பண்ண அது சாத்தியப்படும்ன்றார் பகவான் 35ல சொல்றாரு. சோ அது மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து நாம முறைப்படி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுன்னா எல்லாமே சாத்தியப்படும். யாரும் ஸ்லோகம் படிக்க முடியாது, ஸ்லோகம் படிக்க முடியாது. நாம அது எஃபோர்ட் எடுக்கணும் இல்லைங்களா? எல்லா விஷயத்திலுமே நாம அது. அப்ப மனதை கண்ட்ரோல் பண்ணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா புத்தியை மனதை கண்ட்ரோல் பண்ணிடுவோம். சரி, ஓகே, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல சொல்ல நமக்கு வந்து மனதை வந்து கண்ட்ரோல் ஆகுது இல்லைங்களா? அது நம்ம அதில் ஐக்கியப்படுறோம். சரி, புலன்களை கண்ட்ரோல் பண்றது, இப்ப கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது, வாயால பேசுறது இல்லைங்களா? எல்லா விஷயங்களையும் பாருங்க, அதுல வந்து எவ்வளவு நுணுக்கமா நம்ம ஒண்ணு பார்க்க வேண்டியதா இருக்கு பாருங்க. இப்ப கண்ணால பாக்குறோம், நிறைய விஷயங்கள் தப்பா விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப அஜிமுலான்னு எடுத்துக்கலாம். அஜிமுலான் என்ன பண்றான், ஒரு காட்டுல போய் தப்பான ஒரு ஒரு ஆடவனும் ஒரு ஒரு அதாவது வேசியும் ஒரு ஆடவனும் உடலை பார்த்துட்டான். பார்த்தவனும் அவன் தப்பான இடத்துக்கே போக ஆரம்பிச்சிட்டான். அவன் செயல்பாடு தப்பா. இத்தனைக்கும் ஒரு நல்ல ஒரு பிராமண குலத்துல பிறந்து ஒரு நல்ல ஒரு உள்ளவன். கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, அவன செயல்பாடு அப்படியே மாறி போச்சு. அதே மாதிரி ஜடபரதர் போனாரு, காட்டுக்கு போனாரு. காட்டுல போயிட்டு என்ன பண்ணாரு, ஒரு மானோட பற்று இருந்தனால கடைசியில அடுத்த பெரிய மானாவே போனாரு. பற்றோட இருந்துட்டார், அந்த மான் மேல பற்று இருந்தனால. அது மாதிரி புலனை கண்ட்ரோல் பண்ணணும். புலனை கண்ட்ரோல் பண்றதுக்கு பேசிக் என்ன பாத்தீங்கன்னா இந்த 4 விதமான தூண்கள். முக்கியமா 4 விதமான தூண்கள் சொல்வது நம்ம வேதங்களை கொடுக்கப்பட்டது. அந்த 4 விதமான தூண்கள் என்ன பாத்தீங்கன்னா, ஒண்ணு சொல்றேன், கருணை. முதல்ல கருணை, சத்தியம், தவம், அதுக்கப்புறம் பார்த்தா தூய்மை. இந்த 4மே வந்து சமுதாய தூண்கள். இப்ப அந்த 4மே வந்து பாத்தீங்கன்னா, கருணை சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? கருணை சொல்லும் போது எந்த ஒரு ஜீவராசியுமே நம்ம கொல்லக்கூடாது. எந்த ஒரு ஜீவராசியும் அதாவது புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதுக்குள்ள உள்ள போல நான். அது நம்மளுடைய அவங்கவங்களோட தனிப்பட்ட ஒரு சுதந்திரம் அது. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இதுவரைக்கும் சாப்பிட்டவங்க, இதுவரைக்கும் சாப்பிடாம இருந்தவங்க, இனி சாப்பிடாம இருக்கிறவங்க அவங்க தனிப்பட்ட சுதந்திரம். பகவத்கீதை அது வந்து யாரையுமே வற்புறுத்தாது இல்லைங்களா? ஆனால் இது சமுதாயத்தோட முக்கியமான தூண். இதை சிதைக்க கூடாதுன்னு தான் வேதங்களுக்கு சொல்லப்படுறது. அதுக்கு நாம தான் அதுக்கு இருக்கணும். இப்போ அதுக்கு அந்த கருணை ஏன் சொல்லப்படுறது, ஒரு உயிரினத்தை கொல்லக்கூடாது ஏன்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இப்ப எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். இப்ப என்னை கட்டி போட்டு, என்னையும் என் மனைவியும் கட்டி போட்டுட்டாங்க. கட்டி போட்டு என் கண்ணு முன்னதுல என் குழந்தை கொல்றாங்க, அடிக்கிறாங்க, கொல்றாங்க. அப்போ தாயோட அந்த குழந்தைங்களோட அதாவது அப்பா அம்மாவுடைய நிலை எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க? கட்டி கையை வச்சு கட்டி போட்டாச்சு. மனைவியும் சரி கணவரையும் கட்டி போட்டாங்க. தன்னுடைய பிள்ளையை போட்டு அடிக்கிறாங்க, கொல்றாங்க. அப்படின்னும் போது அப்ப அந்த மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு தாயோட மனநிலை எப்படி இருக்கும்? சாபம் விடும் இல்லைங்களா? சாபம் விடும். ஏன்னா இது மனிதனுக்கு உள்ள இயல்பு அது. அதே மாதிரி எல்லா ஜீவராசிக்கும் உள்ள இயல்பு அது. மனிதனுக்கு மட்டும்தான் வந்து சூட்சம உடல், சூதல உடல் இல்ல. எல்லா ஜீவராசிகளுமே இது. ஏன் மரத்து கூட இருக்கு, தாவரங்களுக்கு கூட சூட்சம உடல் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அது நம்ம புரியாம தான் நாம எல்லாத்தையுமே அலட்சியப்படுத்துறோம். எல்லா உயிரினத்தையும் அலட்சியப்படுத்துறோம்.
இப்ப மனுஷனுக்கு மாற்றம்னா தனிப்பட்ட சூட்சம உடல் இருக்கு, அதுக்கெல்லாம் சூட்சம உடல் கிடையவே கிடையாது. நாம உடல் மட்டும்தான் மாற்றம் ஏற்படுது. நாம அடுத்த பிறகு நாயா கூட பிறக்கலாம். நாயா பிறக்க முடியும், ஏன்னா நான் செஞ்ச கர்மா அது. அப்போ இந்த உடல் தான் மாற்றம் ஏற்படுது, உள்ள இருக்கிற சூட்சம உடல் மாறாது, அது மாறாது. அது பொய் அகங்காரம் மனம் புத்தி. அந்த நாய்க்கு நாய் தான் அந்த உருவம் தான் மாறிச்சே தவிர உடல் தான் மாறிச்சே தவிர உள்ள இருக்கிற சூட்சம உடல் அங்க மாறாது. இந்த உடலுக்குள்ள உள்ள ஒரு எல்லா இதுவும் அங்க போயிடும். அதுக்கும் கோபம் வரும் இல்லைங்களா? அதுக்கும் கோபம் வரும். அதுக்கு எல்லா விதமான கண்ட்ரோலுக்கு மனமும் இருக்கு, அதுக்கு புத்தியும் இருக்கு, அதுக்கும் இருக்கு. சோ அப்போ பாத்தீங்கன்னா நமக்கு என்ன கோபம் வருமோ அதே தான் கோபம் வரும். அது எப்படி நம்ம எப்படி சாபம் விடுறோமோ அதே தான் அது சாபம் விடும். இப்ப என்னுடைய பிள்ளைய கட்டி போட்டு அடிக்கும் போது என்ன கட்டி போட்டு அடிக்கும் போது அப்ப தாய் என்ன பண்ணுவாரு, அப்பா என்ன பண்ணுவாரு, சாபம் தான் விடுவாரு. ஏன்டா என் பையனை போட்டு கொல்றீங்களாடா பாவீங்களா, உருப்பட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா சாபம் விடுவாங்க இல்லைங்களா? கண்ணுக்கு எதிர நம்ப அதானே பகவானே இப்படி ஆயிடுச்சு பகவானே அப்படின்னு சாபம் விடுவாங்க. அதேதான் ஆடும் சரி, கோழியும் சரி, மாடும் சரி, எல்லா ஜீவராசிகளுமே அதுதான் சாப விடும். அந்த சாபத்தை ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, தன்கூன் பெருக்கற்கு தான் விருது ஊனன்பான் எங்கனம் ஆளும் அருள். ஹரிபோல் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அழகா சொன்னீங்க. சோ அது மாதிரியா இப்ப அதுக்கும் பாத்தீங்கன்னா அதுக்கும் வலிக்கும். சரி, அப்போ தாவரத்துக்கு பாத்தீங்கன்னா அதுக்கும் உண்டு. தாவரத்துக்கு ஒண்ணு ஒரு விசேஷமான குணங்கள் என்ன தெரியுங்களா? அதோட இயல்பு. இதுக்கு பாத்தீங்கன்னா மனுதுல வந்து ரொம்ப அழகா மனு சாஸ்திரத்துல அழகா சொல்லிருக்காங்க. அது மாதிரி உபநேசங்களை கொடுக்குறாங்க, ரிக்கி வேதத்துல ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. இப்போ ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வெண்டைக்காய் செடியை நம்ம பறிக்கும் போது பாத்தீங்கன்னா அதுக்கும் வலிக்கும். ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, தாவரங்களோட அதோட இயல்பு அப்படிதான். ஆனா அது வளரும். ஒரு வெண்டைக்காய் பறிச்சுட்டுனா அடுத்த வெண்டைக்காய் வளர ஆரம்பிச்சிடும். ஒரு கத்திரிக்காய் பறிச்சேன்னா ஒரு கத்திரிக்காய் திருப்பி வளர ஆரம்பிச்சிடும். பிரச்சனையே இல்லை. அதாவது அதுக்கு அது உடலோட அங்கம் தான் அது. ஆனா வளர ஆரம்பிச்சிடும். ஆனா அதுக்கும் வலிக்கு, அதுக்கும் எல்லாத்துக்கும் உணர்வு இருக்கு, அதுக்கும் எல்லாமே இருக்கு. ஆனா அதை வந்து எனக்கு அதை படையல் பண்ணுங்க, எனக்கு அந்த உணவை பரிமாறுங்க, அந்த உணவை எனக்கு கொடுங்க, நான் உனக்கு பிரசாதமா தரேன். அது அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அனிமலை கொண்டுட்டு அந்த அனிமலை கொண்டு அது எனக்கு பிரசாதமா வச்சீங்கன்னா அது மகா பாவம் சொல்லுது வேதம். ரிக்கு வேதம் அதான் சொல்லுது, எல்லா வேதங்களும் அதான் சொல்லுது, கீதையும் அதான் சொல்லுது. தாவரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து இதுக்கு வந்து அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன். ஆனா விலங்குகளை கொல்றதோ மற்ற ஜீவராசியை கொல்றதோ அது ஏத்துக்க முடியாது அப்படின்னு பகவான் வந்து வேதங்கள் மூலமா சொல்றார். அதுதான் சமுதாய தூண் சொல்லப்படுது. யாரையுமே கொல்லக்கூடாது, யாரையுமே அடிக்கக்கூடாது, யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனா உனக்குன்னு ஒரு வர்ணம் இருக்கு, அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டபடி நம்ம ஃபாலோ பண்ணோம். ஒரு சத்திரியன் இருக்கான்னா ஒரு விரோதி ஒரு வெளிநாட்டுக்காரன் வந்து நம்ம ஊர்ல வந்து கொள்ளடிக்க வரான், அவன் நாடை பிடிக்க வரான்னும் போது அப்போ சண்டை போடுவாங்க. அது சத்திரிய தர்மம். அது ஒரு பிராமணன் போய் பண்ண முடியுமா? கடினம் தானே. அவன் வேலை என்ன? ஒரு சூத்திரோட வேலை என்ன? ஒரு வைஷ்ணோட வேலை என்ன? அவன் வந்து போவான், அவன் சண்டை போடுவான், அவனுடைய கடமை அது, அவனுடைய தர்மம் அது. எல்லாருமே கத்தி எடுத்து சுத்த முடியுமா? முடியாது இல்லைங்களா? கொஞ்சம் கடினம் தானே. அதுக்குன்னு கொஞ்சம் அதுக்கு ஒரு பயிற்சி எல்லாம் பண்ணணும். ஒரு ராணுவத்துல சேர்ந்தோம்னா அதுக்கு ஒரு பயிற்சி பண்ணணும், அதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு இல்லைங்களா? சரி, அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். சோ அந்த மாதிரி அந்த கருணைன்றதே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமா அதோடைய சாராம்சம் என்னன்னா, புலால் உண்ணக்கூடாது, மாமிசங்கள் உண்ணக்கூடாது. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, அது அவங்களுடைய சாய்ஸ். சாப்பிடுறது சாப்பிடாத போறது அது அவங்களுடைய சாய்ஸ். ஆனா வேதம் என்ன சொல்லுது? கண்டிப்பாக அது உண்ணக்கூடாது. ஓகேங்களா? கருணை. இரண்டாவது சத்தியம். சத்தியம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட சத்தியம் பாத்தீங்கன்னா, முகத்துக்கு நேரம் ஒண்ணு பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சிருப்பாங்க. இது ஒருத்தனை அடிச்சிடலாம், ஒருத்தனை கொலை பண்ணிடலாம். அதை விட மோசமான செயல் வந்து இதுதான். ஒருத்தனை கண்ணத்துல அரைச்சிடலாம், இல்ல கொலையோட பண்ணிடலாம், அது கூட பாவத்தை அனுபவிச்சிட முடியும். ஆனா உள்ளுக்குள்ள வச்சுன்னு வெளியே ஒண்ணு பேசுறாங்க பாத்தீங்களா, அது மகா பாவம் சொல்லுது வேதம். ரிக்கு வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அது அந்த செயல்பாடு செய்யவே கூடாது. இது கீதையிலேயும் பகவான் அதான் சொல்றாரு. மனதை உள்ள வச்சுக்கின்னு வெளியே ஒண்ணு பேசவே கூடாது, அந்த மாதிரி பேசவே கூடாது. எது வந்தாலும் நேரா டைரக்டா பேசணும். இதுதான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரிபோல் மாதாஜி. சோ அப்போ வந்து சத்தியம்.
நம்ம எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் எப்படின்றதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து வேதங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க, உபநிஷங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி நாம ஃபாலோ பண்ணோம். மனசுல வச்சுக்கிட்டு வெளியே பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல நாம இருக்கவே கூடாது. 2வது சூதாட்டம், முக்கியமா சூதாட்டம். இந்த சீட் ஆடுறது, இந்த கேம்பிளிங் ஆடுறது, முக்கியமா இந்த மொபைல் எல்லாம் அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த கேம் ஆடுறாங்க பாருங்க, அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. அதெல்லாம் ரொம்ப மோசமான செயல் அது. நாம உழைச்சி சாப்பிடணும், உழைச்சி வருமானத்தை நமக்கு என்ன உழைக்கிறோமோ அதுக்கேற்ற உடல் உழைப்பு இருக்கணும். உடல் உழைப்பு இல்லாம புத்தி உழைப்பு அதெல்லாம் வந்து அதெல்லாம் பௌதீகம், பந்தப்படுத்தும் நம்மள நம்மள மோசமான செயல கொண்டு போய் விட்டுரும். அறிவு சார்ந்த வருமானம் வரும், அறிவு சார்ந்த வருமானம் ஒண்ணு இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அந்த படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வரும். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. கிளாஸ்ல இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன். அறிவு சார்ந்த ஒரு அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கூகுள் இது அதோட ஓனர் அதோட சிஓ பாத்தீங்கன்னா அவர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார். ஏன்னா அவருக்குள்ள ப்ரெஷர் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, அது ப்ரெஷர் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு அறிவு சார்ந்த உழைப்பு இருக்கு ஒண்ணு, இல்லைங்களா? நம்ம அது மாதிரி படிக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி அது பௌதிகம் தான், அது பௌதிகம் தான். ஆனா அதே அந்த பௌதிகத்தை ஆன்மீகத்தை எப்படி கொண்டு வர முடியுமா பாருங்க, அதுதான் பெரிய விஷயம், அதுதான் கொண்டு வரணும், இல்லைங்களா? அதை முயற்சி பண்ணணும். சரி, அதுகிட்ட போக வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சூதாடுறது ரொம்ப மோசமான செயல். அந்த செயலை இதுல இருக்கவே கூடாது. அது தவம். அது என்ன ஒண்ணு ஆட்டோமேட்டிக்கா நம்மள குணத்தை மாத்தும், தமோ குணத்துக்கு கொண்டு வந்துடும். அந்த செயல்பாடு தமோ குணத்துக்கு கொண்டுடும். அப்பதான் ஒருத்தர் என்ன கேட்டார், ஒரு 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 கிளாஸ்ல கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, இப்ப நாங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறோமே, அது வந்து எப்படி அது அப்படின்னு கேட்டாங்க. அது ஒரு சூதுதான், அது ஒரு சூதுதான். அது சூது எப்படி பாத்தீங்கன்னா, இது வந்து எப்படி பண்ணா, ஒரு சில ஷேர் மார்க்கெட்ல பணம் போடுறாங்க, போட்டுட்டு எப்போ வந்து அதை வந்து எப்படி எடுக்கிறாங்க பாத்தீங்கன்னா, எனக்கு தெரியாது, ஒரு அளவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இப்போ அந்த கம்பெனி வந்து டவுன் ஆக போகுது, ஒரு இடத்துல ஒரு கம்பெனில போடுறாங்கன்னா அந்த கம்பெனி டவுன் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா டப்புனு பணத்தை எடுத்து எங்க வந்து அதிகமாக லாபம் வருதோ டோக்கன் அதுல போடுறது. சில பேர் இன்னும் அதுலயே வந்து நிறைய தப்புகள்லாம் நடக்குது, தப்பு பண்றாங்க, அதுலயும் ஒரு சூது நிறைய பண்றாங்க அப்படின்றத ஷேர் மார்க்கெட்ல உள்ள ஒர்க் பண்றவங்களே சொல்றாங்க. அவங்க அதுக்குன்னே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அது என்ன ஆகும்னா ரசோ குணத்தை கொண்டு போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. பணம் சம்பாதிக்கணும் அந்த குறிக்கோள் போயிடுச்சுன்னா அது பௌதிகத்துல போகும்போது எண்ணம் வந்து ரசோகுணம் போயிடும். அப்ப அந்த எண்ணமும் அந்த புத்தியும் அதுல போயிடுச்சுன்னா நம்ம இயற்கையாவே நம்ம வீட்லயும் அதே புத்தி வந்துடும். நம்ம வீட்டுல குடும்பத்தை நடத்தும் போது சரி, எல்லா விஷயத்திலும் வாட்ச் என்ன விலை, நீ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸோட விலை என்ன, ஒரு ஷூவோட விலை என்ன, மொபைலோட என்ன விலை என்ன, இதை விட என்ன அப்படின்ட்டு அப்படி அந்த பணோட விஷயத்திலே போயிடும். அது நம்ம என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த புத்தி அங்கதான் போகும், அந்த குணம் அங்கதான் கொண்டு போய் விடும். ஷேர் மார்க்கெட்டும் வந்து அதுவும் ஒரு சூழ்தான் அப்படின்னு நம்மளுடைய ஆச்சாரிகள் சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு நாகரிகமான காலத்துல அது ஒரு ட்ரெண்டா போயின்னு இருக்கு. சரி, இது எதுக்கு சொல்றேன்னா நம்மளுடைய சத்தியம் இருக்கணும். நாம உழைக்கணும், உழைச்சி அதுல வருமானத்தை வாங்கி அதுக்கு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை உணவு உட்கொண்டு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவனுக்கு உதவி பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது வந்து ஆத்ம ரூபத்துல செய்யற செயல். வட்டி கூடுறது இந்த மாதிரி விஷயம்லாம் கூட இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒரு கிளாஸே இருக்கு, அதை படிப்போம், அதுல நிறைய விஷயங்கள் பார்ப்போம். ஓகேங்களா? சத்தியம் இது 2வது தூண், சமுதாயத்தோட 2வது தூண். 3வது தூண் வந்து தவம். தவம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா சிகரெட் குடிக்கிறது, அதே மாதிரி இந்த மது குடிக்கிறது. சோ இதெல்லாம் வந்து இது வந்து நம்ம வாக்கு தவம் சொல்லுவாங்க, அதை சொல் தவம் சொல்றது, இல்லைங்களா? நம்ம எப்படி பேசணும், சத்தியமே பேசணும், உண்மைதான் நம்ம பேசணும், எதுவா இருந்தாலும் உண்மையை பேசணும். மறைச்சோன்னு வச்சுங்களா, ஒரு மறைக்க நமக்கு உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாம் பெரிய மனுஷங்க, நீங்க எல்லாருமே பெரிய ஆளு தான், எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நமக்கு எப்போ வரும் தெரியுமா அந்த பிரச்சனை வரும், நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அதை மறைக்க பார்ப்போம், மூடி மறைக்க பார்ப்போம். ஆனா அதனால நம்ம நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாருக்கும் தெரியும் சத்தியம்னா என்ன, தவம்னா என்ன, கருணை என்ன தெரியும். ஆனா நமக்கு என்னைக்கு அந்த பிரச்சனை வருதோ அப்ப நம்ம அதை மறந்துடுவோம், மறந்து நம்ம செயல்படுறோம். இது எதுக்கு பகவத்கீதை சொல்லுன்னு வச்சுக்கலாம், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரிஹரே, இது தாரகத்தை மத்த சொல்லிட்டே இருந்துன்னு வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா இந்த சத்தியம் வந்துடும், தவம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? மது போதைகளை கண்டிப்பா இருக்க விட வஸ்து, அதாவது அதுக்குதான் பாத்தீங்கன்னா நம்ம கோயில கூட பாத்தீங்கன்னா கூட பெயின் கில்லர் டேப்லெட்ஸே போட மாட்டாங்க. ஏன்னா அதுலயும் ஆல்கஹால் இருக்கு, வயிறு செரிமானம் ஆக மாட்டேங்குது.
சில பேர் வந்து அல்சர் ப்ராப்ளம்வாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெலுசின் போட்டாதான் நமக்கு அந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகும், செரிமானம் ஆக மாட்டேன்னு அதை குடிப்பாங்க. சோ இது வந்து யோகிகள் வந்து குடிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுலயும் ஆல்கஹால் இருக்கு. பெயின் கில்லர் எடுத்துக்க மாட்டாரு. இப்ப நம்மளோட குருஜி பாத்தீங்கன்னா கை அடிபட்டது, பாத்ரூம் ஸ்லிப் ஆயிட்டாரு, கை வந்து ரைட் கை வந்து இந்த இந்த இடத்துல கிராக் ஆகி போச்சு. ஆனா இப்ப கட்டு போட்டு உட்காந்துக்கிறாரு. ஆனா பார்த்தா பெயின் கில்லர் கொடுத்தாங்க, வலி தாங்க முடியல அவரால், பெயின் கில்லர் கொடுத்தாங்க, போடவே இல்லை அவரு. கேட்டா அவரு சொல்றாரு பெயின் கில்லர் போட்டா அதுல வந்து இது இருக்கு, ஆல்ரெடி குணம் மாறிடும். நம்ம வந்து கோவில் கட்டின்னு இருக்கோம், நிறைய கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம், அப்ப நம்ம கோவம் வரும், பிரச்சனை வரும், அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயின் கில்லர் எடுத்துக்கவே இல்லை அவர். அடிபட்டுச்சு, அனுபவிச்சுதான் ஆகணும். நாம செஞ்ச தப்பு, பாத்ரூம் செஞ்ச தப்பா, தண்ணி ஊத்துன தப்பா, நீ ஒழுங்கா போகணும். அவரு சொல்றாரு, பாத்ரூம் தண்ணி இருக்குதான் செய்யும், சோப்பு தண்ணி இருக்குதான் செய்யும், நீ தான் பார்த்து போகணும். விழுந்துட்டு மொத்தம் மேல நம்ம படிய போடக்கூடாது இல்லைங்களா? அவரு பிரபுஜி ரொம்ப அழகா, அது நம்மளோட குரு அவரு இல்லைங்களா, கோயிலோட ஆச்சாரியர். அவரு அவரு அந்த தன்மையில இருக்காரு. ஒரு குரு நம்ம அதுதான் நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? அது அனுபவிக்கிறார். அந்த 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 நான் செஞ்ச கர்மா அது அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்றார். இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கோயிலை கட்டி இருக்கிறார். ஒரு பெரிய ஒரு 12 லாங்குவேஜுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 10 லட்சம் பேருக்கு இது வரைக்கும் நம்ம பகவத்கீதையை படிச்சு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவ்வளவு பெரிய பண்ணிட்டு இருக்காரு, அவர் சேவா பண்ணிட்டு இருக்கார். அவருக்கும் இந்த பிரச்சனை வரும்போது அவர் என்ன சொல்றார், இது என்னுடைய கர்மா, நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச புண்ணியம், ஏதோ ஒரு இடத்துல நான் தப்பு பண்ணிருக்கேன், அதை அனுபவிச்சுதான் ஆகணும்ன்ற இல்லைங்களா? அதை விட்டு நான் பெயின் கில்லர் போட்டு அந்த அனுபவிக்கிறத நான் அங்க ஸ்லிப் ஆயிட்டேன்னா, ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுத்தார் பிரபுஜி. நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல படிச்சுன்னு தான் இருக்கிறோம், அவர் சொல்லும் போது நமக்கு இன்னும் நம்ம உத்வேகம் கொடுக்குது நமக்கு இல்லைங்களா? சோ அதனால பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மெடிசன் எடுங்க, நான் வேணா மெடிசன் எடுத்தே ஆகணும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த மெடிசன் என்ன மெடிசன் அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உடலை மாற்றம் பண்ணுங்க. எனக்கு வயசான காலத்துல இப்ப ஏற்கனவே நாம வந்து நான்வெஜ் சாப்பிட்டுருப்போம், ட்ரிங்க்ஸ் பண்ணிருப்பாங்க, ஸ்மோக் பண்ணிருப்பாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல எல்லாமே. ஆனாலும் பகவான் என்ன சொல்றாரு, அது அவங்களுடைய கர்மா. ஆனா வந்து கீதையை படிச்ச பிறகு அவங்க மாறுறாங்க பாத்தீங்களா? அப்ப உடல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதுதான், கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, ஆனா நீ அந்த மார்க்கத்துல வந்துட்ட பிறகு, பக்தி மார்க்கத்துல வந்துட்ட பிறகு, கீதையை படிச்சு உணர ஆரம்பிச்ச பிறகு, அந்த நீ ஒரு 10 நிமிஷம் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தாவே நீ முக்திதான்றார். இதே பகவத்கீதையில தேசியாகப்பட்டவள் பகவத்கீதையை தன்னுடைய காதால கேட்டது, முதல் அத்தியாயத்தை காதால கேட்டது, அவ முக்தி அடைகிறான். ஒரு வேசியாகப்பட்டவள் இல்லைங்களா? 3ஆவது அத்தியாயத்துல பாருங்க, இவரு ஹரிதாஸ் சாகூர் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்றாரு, வேசியாகப்பட்ட அவளை மயக்கத்துக்கு வரா, வந்த இடத்துல பாருங்க மயக்க முடியாம கடைசியில அவளே வந்து பகவானுடைய பக்தி மார்க்கத்துல வந்தா. அது மாதிரி நம்மள கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா? தவம் முக்கியமானது. மது போதைகள் யூஸ் பண்ணவே கூடாது, சிகரெட் இந்த மாதிரி புகையிலை இதெல்லாம் பண்ணக்கூடாது. பேச்சிலையும் கரெக்டா நம்ம சொல் வாக்கு தவம் கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா? இது வந்து 3ஆவது தூண். 4ஆவது தூண் தூய்மை. உள் தூய்மை வெளி தூய்மைன்னு இருக்கு. இது நம்ம நாளைக்கு படிப்போம். இது நாளைக்கு என்ன அடுத்த அத்தியாயத்துல படிப்போம். 6ஆவது அத்தியாயத்துல இதை பத்தி ரொம்ப அஷ்டாங்க யோகத்துல இது ஒரு நிலை, உள் தூய்மை வெளி தூய்மைன்னு சொல்லப்படுது. உள் தூய்மைன்னு சொல்ல போது நம்ம ஆத்ம ரூபத்துல நம்ம செய்யணும், மனதாலையும் புலனாலையும் சொல்லவில்லை. நம்ம உள் தூய்மைன்னு சொல்லும் போது மனது கண்ட்ரோல் பண்ணும், புத்தி கண்ட்ரோல், இது கண்ணுக்கு தெரியாது சூட்சம்ல, அது கண்ட்ரோல் பண்ணும் உள் தூய்மை. வெளி தூய்மைன்றது உடல், நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய ஹேர் ஸ்டைல் மாத்துறது, நம்மளுக்கு முகத்துல நம்ம வந்து நாமம் போடுறது, அதே மாதிரி நமக்கு பட்டை அடிக்கிறது, அப்படி கண்டி மாலை போடுறது, உத்ராட்ச மாலை போடுறது, இதெல்லாம் வெளி தோற்றம், வெளி தூய்மை. அது மாத்திரம் கிடையாது, நம்ம பேசுற விஷயம், காதல கேட்கிற விஷயம், வெளி விஷயங்கள், இதெல்லாம் நம்ம நெறிப்படுத்தணும். உள் தூய்மை வெளி தூய்மை இது மாத்திரம் இல்லை, இது ஒரு இம்பார்ட்டன்ட். 2வது பாத்தீங்கன்னா தவறான பாலுணர்வு இருக்கக்கூடாது. தவறான பாலுணர்வு சொல்றதுன்னா ரொம்ப அழகா பிரம்மச்சாரி நம்முடைய, அதாவது நம்மளுடைய சீல பிரபுபாதா எழுதியிருக்காரு பிரம்மச்சாரி புக். இது எல்லாரும் படிக்கணும். 50 வயசுக்கு அப்புறம் பிரம்மச்சாரி வாழ்க்கை தான் நம்ம வாழணும். எல்லாருமே நம்ம 50 வயசு ஆயிடுச்சுனாவே, 48 வயசு ஆனாவே அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சிடணும், பிரம்மச்சாரி வாழ்க்கையை வாழணும். சோ அது ரொம்ப அற்புதமா போட்டிருக்காரு. அதாவது மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதையும் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. மனைவியும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில வரவங்க தான் அவங்க, அதே மாதிரி கணவன் நம்ம வாழ்க்கையில வரவங்க தான். இது மனைவியோ கணவனோ ரெண்டுமே ஒரே ஆத்மா தான். ஆத்மான்றது எல்லாம் ஒண்ணுதான். உடல் தான் பெண் ஆண்ட பிரிக்கிறோம், ஆனா 2 ஆத்மா ஒண்ணுதான் பகவானுக்கு பொறுத்த வரைக்கும். அப்ப நாம மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கிட்டோம், கணவன் எப்படி நடந்துக்கணும்ன்றதும் அந்த புக்ல ரொம்ப அழகா எழுதிருக்காரு. 48 வயசு எப்படி நடந்துக்கணும்ன்றதையும் எழுதிருக்காரு.
அது மாதிரி வாழ்க்கையை வாழணும். தவறான பாலுணர்வு இருக்கவே கூடாது. எப்படின்னா இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அந்த அந்த அம்மாவிட்ட போய் தவறான பேச்சு பேசக்கூடாது, தவறாக பேசக்கூடாது, உள்ள வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறான பாலுணர்வுக்கு அடிப்படை தகுதி. வேற ஒரு மனைவி கிட்ட நாம வந்து அந்த மாதிரி பேசவே கூடாதுன்னு வேதம். பேசவே கூடாது. பேசினாலும் அதாவது எப்படி பேசணும்னா, அதாவது அவங்க மனசை வந்து கலங்கப்படுத்தாம பேசணும். அவங்க மனசை கலங்கப்படுத்தக்கூடாது. தவறான அந்த பாலுணர்வு விஷயமா பேசவே கூடாது. முன்பு ஒரு சகோதரியா பார்க்கலாம், ஒரு தாயா பார்க்கணும். அந்த பிரம்மச்சாரி புக்கு வாங்கி படிங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அது எனக்கு சொல்ல வரல எனக்கு அது. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமா அதுல எழுதியிருக்கிறார் ஸ்ரீல பிரபுபாதா. ஒரு ஒரு அது தவறான பாலுணர்வு முக்கியமா இருக்கக்கூடாது இந்த அதாவது தூய்மையில முக்கியமா. அதே மாதிரி ஒரு பெண்கள் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்றத கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய வேதம் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்கு. அவங்க மனசை வந்து கிளறக்கூடாது. கிளறன்னா தவறான விஷயத்துல அவங்கள கொண்டு போற அளவுக்கு பேசக்கூடாது. உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசவே கூடாது. பாலுணர்வு தோன்ற அளவுக்கு பேசக்கூடாது. அவங்க தவறான கண்ணோட்டத்துல பார்க்க கூடாது. அதெல்லாம் பாவம் சொல்றது. அதெல்லாம் வேதம் வந்து தவறுன்னு சொல்லப்படுது, அதர்மம்னு சொல்லப்படுது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா 4வது தூண் சமுதாய தூண் தூய்மை. நம்ம என்னென்ன படிச்சோம்? கருணை, சத்தியம், தவம், தூய்மை. இதை மட்டும் மனசுல வச்சுங்க. இது வந்து சமுதாய தூண். இந்த தூணை நாம சிதைக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கலாம், நம்ம சமுதாயம் அடுத்த தலைமுறை நமக்கு நாம தான் விரோதி. நாம தான் அதுக்கு விரோதியே. அடுத்த தலைமுறையை நாம தான் கெடுக்கிறோம். அது பெரிய பாவம். அது நாம எப்படியா போனா பரவாயில்ல இல்லைங்களா? அடுத்த தலைமுறையா நம்ம நல்லா கொண்டு போகணும் இல்லைங்களா? அடுத்த தலைமுறையா நம்ம கொண்டு போகணும். சோ அதுக்கு நம்ம எப்படி பண்ணணும்? இந்த மாதிரி விஷயங்களை பாவங்களை குறைத்தாலே துன்பங்கள் குறைந்து விடும். கண்டிப்பா இல்லைங்களா? அப்போ புலன் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆகும். இந்த 4 விஷயங்கள் நம்ம கரெக்டா செயல்பட ஆரம்பிச்சாவே போதும். செயல்படாம இப்போ ஒரு சின்ன ஒரு கதை பார்க்கணுமா? ரொம்ப அழகான கதை இது. என்ன பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. நம்ம சைத்தன்ய மகாபிரபு பத்தி நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? நம்மளோட பகவான் அவர் வந்து இதுல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா 8வது பதம் இப்ப நம்ம பார்க்க போற பதத்துல அந்த பதத்துக்கும் இந்த பதத்துக்கும் ஒன்னா சொல்லப்பட்டிருக்கு. 8-9 பதத்திலையும் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்படும் அந்த கதையில பார்த்தா அந்த பதத்தோட சாரம்சம் என்ன பண்ணா, தெய்வீக உணவில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், சிலது அதாவது சொல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருக்கும் உண்மையின் தன்மை உண்மையில் தான் ஒன்றும் செய்யவில்லை என்பது எப்போதும் என தனக்குள் அறிந்துள்ளான் அப்படின்னு சொல்லப்படுது. 8-9 இது அடுத்த ஸ்லோகத்தோட ஸ்டோரி. இது அடுத்த ஸ்லோகத்தோட சாராம்சம். இது அதுல என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபுவோட ஒரு உண்மையான ஒரு சிஷியன் ஒருத்தர் இருக்கிறார். அந்தரங்க சிஷியன் சொல்லுவாங்க, அந்தரங்கர் சிஷியன் சொல்லுவாங்க. அவர் என்னன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் நம்ம ஆந்திர பிரதேசத்துல தான் பிறந்தார். ஆந்திர இதுல ராஜமன்றில் தான் அவர் பிறந்தார். ராமானந்த ராய்ன்னு சொல்லுவாங்க அவரை. அவர் பேர் வந்து அவர் பகவானுடைய அந்தரங்க சிஷியன் அவரு. ஆனா அவர் வந்து ஒரு சத்திரியம் கிடையாது. மெட்ராஸ் பிரசிடென்சி கவர்னர். ஒரு நல்ல ஒரு ஒரு இது உள்ளவர். இந்த இப்போ உள்ள 1400 நடந்த விஷயம் இது. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரை பத்தி சொல்றார். யார பகவான் சொல்றார். பகவான் சைத்தன்யர் சொல்றார். என்ன சொல்றாரு? ஒரு பிரபுஜி அவரை பார்க்க வர்றார். பகவானை பார்க்க வர்றார். பகவானை பார்க்க வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூத்திரர். அவர் சூத்திரரா இருக்கார். அவர் என்ன சொல்றாரு? ஐயா நான் சூத்திரன், நான் பகவானை வந்து அறியணும், பகவானை உணரணும். அது உணர்றதுக்கு என்ன வழி, அது எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சைத்தன்யர்கிட்ட கேட்கிறாரு. அவர் அப்போ உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா எனக்கு சொல்லிக் கொடுக்குற ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் இதை கேளுங்க அப்படின்னு சொல்றாரு பகவான் சைத்தன்யர். எனக்கே சொல்லிக் கொடுக்குற ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட கேளுங்க, நான் அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா. நீங்களே ஒரு குரு, உங்களுக்கு ஒரு சொல்லித்தராரா அப்படின்னு. யாருங்க அவரு? அப்ப ராமானந்த ராயரை பத்தி சொல்றாரு. அப்ப அவரை போய் சந்திக்கிறார். அப்போ ஒரு பூரியில இருக்கார், ஜெகநாத் பூரியில, அந்த பூரியில ஒரிசாவில பூரியில இருக்கிறார். அப்ப அவர் சந்திக்க போறார். அப்ப அவர் சந்திக்க போகும்போது
அப்போ அந்த ரூம்ல அந்த என்ட்ரன்ஸ்ல அவருடைய ராமானந்த ராயரோட அவருடைய காரிதேசி இருக்கிறார், அவர் செக்யூரிட்டி. அவர் என்ன சொல்றாரு, இல்லைங்க உள்ள வந்து 2 மாதாஜி வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அதாவது இப்போ வந்து திருவிழா வரப்போகுது, அதனால உள்ள வந்து அவர் வந்து அந்த பாவனை எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது நாட்டியத்தோட சேர்ந்த இதெல்லாம் கத்து கொடுத்துட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராண்டால உட்காந்துட்டு இருக்காரு. அந்த ஆள் வந்தவர் உட்காந்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆச்சு, ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனா ஆள் வெளியே வந்த பாடு இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு. வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் பொறுத்து அதுக்கப்புறமா வந்து அந்த மாதாஜிங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது யாரு, இவர் ராமானந்த ராய். இதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்காரு, வெளியே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. சோ அவர் பார்த்தது விஷயம் என்ன பார்ப்போமே. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா அந்த பாவனைகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. எப்படி டான்ஸ் ஆடும்போது எப்படி பகவானை பத்தி எப்படி நாம பேசணும், எப்படி வந்து பாடணும், இதெல்லாம் அந்த பாவனைகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு. அத ரொம்ப அற்புதமா அவர் சொல்லி கொடுக்குறாரு அந்த மாதாஜிங்களுக்கு, 2 மாதாஜிகளுக்கும். சொல்லி கொடுத்தது மாத்திரம் இல்லாம அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாரு. பிரசாதம் கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வெளியே வர்றாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா வெளியே இருந்துட்டு பார்க்க வரும்போது ராசலீலை எப்படி பகவான் வந்து நம்ம பிருந்தாவனத்துல கோபிகள் கூட எப்படி ராசலீலை பண்ணாரோ அது மாதிரி அந்த மாதாஜிகளுக்கு அவர் சொல்லி கொடுக்குறாரு, சொல்லி இது பண்றாரு. அப்போ அந்த அம்மாவை தொட்டு பேசுறது, அந்த லேடிஸ் கிட்ட இப்படி கையை வச்சு இப்படி பண்றது இந்த மாதிரி எல்லாம் தொட்டு சொல்லி விடுறது. இவருக்கு ஒரு மாதிரியாவே இருந்திருக்கு. இவருக்கு பார்க்கறது ஒரு மாதிரியா இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு உடனே அவர் வெளியே முடிச்சுட்டு அந்த மாதாஜிலாம் சாப்பிட வச்சுட்டு அவர் அமுச்சு விட்டு அதுக்கப்புறமா வந்து ஐயா மன்னிச்சிருங்க, நான் வந்து இந்த இதுல இருந்தேன், அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, எதா இருந்தா சொல்லுங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையா தான் அவர்கிட்ட கேட்கிறாரு. இல்லைங்க நேரம் ஆயிப்போச்சு, நான் இன்னொரு நாளைக்கு வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், என்ன விஷயமா வந்தீங்க. அப்போ பகவான் சைத்தன்யர் சொன்னாரு, பகவான் கிருஷ்ணரை பத்தி உணரணும், அதை பத்தி அவருடைய ஸ்டோரி எல்லாம் கேட்கணும், அவருடைய வைபவத்தை எல்லாம் கேட்கணும். உங்ககிட்ட கேட்டா தெரியும்னு சொன்னாரு, அதுதான் நானே அவர்கிட்ட தான் கத்துக்கிறேன் அப்படின்னு. உடனே நான் ஒரு சின்ன சாதாரண ஆள் தான், நான் அவருடைய சிஷியன், அவர் எந்த அதை சொன்னாருன்னு தெரியல, இருந்தாலும் எனக்கு டைம் ஆகி போச்சு, வாங்க நான் கூட சொல்லி தரேன். இல்ல நான் இன்னொரு நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. கிளம்பி நேரம் சைத்தன்ய கிட்ட போறாரு. மறுநாள் சைத்தன்ய போறாரு. சைத்தன்ய கேட்ட உடனே அவர் சொல்றாரு, அப்பதான் பகவான் சைத்தன்யர் வந்து அந்த விளக்கம் கொடுக்குறாரு. என்ன மாதிரி விளக்கம் பாருங்க, பகவான் சைத்தன்ய கொடுக்குற விளக்கம். அதாவது ராசலீலை பகவான் வந்து ராசலீலை பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆத்மா ரூபத்துலதான் வந்து அங்க வந்து தொடர்பே இருக்குமா. ராசலீலை பண்ற இடத்துல பகவான் வந்து தன்னுடைய கோப்பர்களையும் சரி கோபிகளையும் சரி அவரு அந்த அர்த்தத்துல உடலோட பார்க்க மாட்டார், ஆத்ம ரூபத்துலதான் அங்க நடக்கும், அந்த ராசலீலையும் நடக்கும். ஆனா பௌதிக கண்ணோட்டத்துல பார்க்கும்போது அது தவறாகவே தெரியும். அந்த மாதாஜிகளை சொல்றாரு, அந்த அந்த இடத்துல ரொம்ப அழகா வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். அங்க எப்படி பகவான் எப்படி ராசலீலை பண்ணாரோ அதே மாதிரிதான் தன்னுடைய அதாவது அந்த அந்த கோபிகர்கள் கூட கோபிகர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தொன்று மனப்பான்மையோட தான் அந்த அவரு ராமானந்த ராய் வந்து செயல்படுவாரு. அதாவது அந்த மாதாஜிகளுக்கு வந்து ஒரு வேலைக்காரன் என்ன செய்வாங்களோ, ஒரு பெண்களுக்கு உள்ள வேலைக்காரங்க என்ன செய்வாங்களோ, ஒரு காரிதேசி என்ன செய்வாரோ அந்த செயல் தான் ராமானந்த ராய் செய்வார். அப்ப அந்த மாதாஜிகள் வந்து என்ன சொல்றாருன்னா, தாயே இப்படி செய்யுங்க தாயே, இப்படி பண்ணுங்க தாயே, இப்படி பேசுங்க தாயே, இப்படி பண்ணுங்க மாதாஜி அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து அந்த நிலையில தான் வந்து அந்த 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 பெண்களுக்கு அவரு போதனை கொடுப்பார். அங்க எப்படின்னா ராசலீலை எப்படி பண்ணாரோ, பகவான் எப்படி நடந்துகிட்டாரோ, ஆத்ம ரூபத்தில் நடந்துகிட்டாரோ அது மாதிரிதான் இவர் வந்து ராமானந்த ராய் வந்து தன்னுடைய அந்த பெண்களுக்கு அவர் அந்த மாதிரிதான் நடந்துப்பார். அப்போ இவரு பகவான் சைத்தன்ய சொல்ற விதம் படி பாத்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு வந்து ஒரு வேலைக்கார மாதிரி தான் அவர் நடந்துப்பார். அந்த பெண்களை தொட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன நினைப்பார் தெரியுங்களா, அது ஒரு ஆத்ம ரூபத்தை தான் தொட்டு பண்றாரு தவிர ஒரு பெண்ணோட கையை தொடுறோம், அவங்களோட உடலை தொடுறோம் அந்த எண்ணத்துல அவர் கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப பக்குவமா பகவான் சைத்தன்யர் வந்து அந்த பிரபுக்கு சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்த உடனே தான் அப்புறமா தான் உணர ஆரம்பிச்சார். ஏன்னா அவர் அந்த எல்லாம் முடிச்சுட்டு நிகழ்ச்சி எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அப்போ அவர் சொல்றார்,
யார் சொல்றாரு? ராமானந்தர் ராய் சொல்றாரு. என்ன சொல்றாரு அந்த அந்த பிரபுஜி கிட்ட, ஐயா மன்னிச்சிருங்க, கொஞ்சம் நேரம் ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அங்க உள்ள நடந்தது வந்து அந்த முக்கியமான விஷயம் இது, இதை சொல்லி கொடுக்கணும், அதனாலதான் இந்த மாதிரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி பக்குவமா சொல்றாரு. அதை இவர் புரிஞ்சுக்கல. பார்த்த விதம் வந்து அந்த மாதிரி விதம், அதனால இவர் புரிஞ்சுக்கல. அதுக்கப்புறம் பகவான் சைத்தன்யன் சொன்ன பேர் தான் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே என்ன பண்ணாரு? உடனே திருப்பி ராமானந்த ராய் வர்றாரு. ஏதாவது அந்த பிரபு வர்றாரு, ஓடி போய் அவர்கிட்ட ஆத்ம நிவேதனம். உடனே அவரு என்ன பண்றாரு? அவரு கீழே விழுறாரு, ஆத்ம நிவேதனம் வர கீழே அவரு சரணாகதி அடைகிறார். ஒரு குரு சிஷியன் காலில் விழுவாங்களா? சிஷியன் குரு காலில் விழலாம். இதுதான் வந்து பிரம்மகவுடிய சம்பிரதாயத்துல வர ஃபாலோ பண்றது. இப்ப நம்ம ஒரு பெரிய ஒரு ஆச்சாரியா இருக்க ஒரு பிரபு இருக்காருன்னா, அவர் கால நம்ம வந்து ஆத்ம நிவேதனம் பண்ணா பிரபுவும் ஆத்ம நிவேதனம் பண்ணுவார். எந்த ஒரு சம்பிரதாயம் செய்ய மாட்டாங்க. இப்ப நம்ம கோவில் இருக்கிற பிரபு கிட்ட காலில் போய் விழுறோம். அவர் நாமனிஷ்டர் தாஸ்னாவே அது என்ன சமஸ்கிருத சொல்லுது பாத்தீங்கன்னா, வேதத்தை போதிக்கிறவர், தீட்சை கொடுக்கிறவர். அவர் காலில் நாம விழ போனா அவர் நம்ம காலில் விழுவார். அது மாதிரி ராமானந்த ராய் வந்து ஒரு சிஷிய வீரன்னு பார்க்காம அவரும் டக்குன்னு விழுறாரு. ஏன்னா நம்மளுடைய உள்ள இருக்கிற ஆத்மா அந்த தன்மையில தான் செயல்படணும்ன்றார். தான் என்ற அகந்தை நமக்குள்ள வரக்கூடாது. நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், நான் இவ்வளவு அறிவாளியா இருக்கேன்னு அந்த எண்ணம் வரக்கூடாது. ஒருத்தர் காலில் விழுறாங்கன்னா அவங்க காலில் நம்ம விழணும். அதுதான் ஆத்ம ரூபம். அதுதான் அந்த ஆத்மா கொடுக்கிற மரியாதை. உடலுக்கு மரியாதை தேவையில்லை, ஆத்மாக்கு மரியாதை கொடுக்கணும். சின்னவங்க பெரியவங்க எல்லாம் கிடையாது. ரொம்ப அழகா அவர் செஞ்சார். செஞ்ச உடனே அதுக்கப்புறமா வந்து அவருக்கு அவர் சிஷியன் ஆயிட்டார். கடைசியா ராமானந்தர் ராய்க்கே சிஷியன் ஆயிட்டார். சிஷியன் ஆன பிறகு அவரு குருஸ்தானத்துல வச்சு நிறைய விஷயங்கள், ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதை, அப்புறம் உபநேஷங்கள், பகவானுடைய லீலை, அவருடைய வைபவத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அப்போ இதுல என்ன சொல்லணும்னா, தெய்வீக உணவு இருப்பவன் பார்த்தல், கேட்டல், அதாவது தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றை ஈடுபடுத்தால் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை. ஒரு மனைவி கிட்ட எப்படி நடந்துகிட்டோம், ஒரு மத்த ஆளுகிட்ட எப்படி நடந்துக்கிறோம், இந்த பெண்கிட்ட எப்படி நடந்துகிட்டோம், இந்த பிரபுஜிட்ட எப்படி நடந்துகிட்டோம், தன் கணவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்ன்றது கூட ஆத்ம ரூபத்துல நடந்துக்கணும். பிரபுஜி எனக்கு வீடியோவே தெரியல பிரபுஜி. இல்ல வரும் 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 வீடியோ தெரியவே இல்லை பிரபுஜி, நீங்க சொல்றதெல்லாம். வரும் வரும் வருமா. இது வந்து நான் ஒரு ஸ்டோரி மாதாஜி, ஸ்டோரியிலன்னு சொல்றேன், இது வந்து லீலையிலன்னு சொல்றேன். சோ அந்த மாதிரி நம்ம பிரபு ஸ்ரீ சம்பிரதாயத்துல கூட அப்படிதான் பிரபு. விமன் யாரு இருக்காங்களோ அவங்க பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிருப்பாங்க மாத்தி மாத்தி. ஏஜ் பாக்குறது கிடையாது ராமானுஜ சம்பிரதாயத்துல. அதாவது இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 சம்பிரதாயத்தையுமே ஒரே மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இது பிரம்மகவுடைய சம்பிரதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பக்தர்கள் பார்க்கும் போதே உடனே ஆத்ம நிவேதனம் அடைவாங்க. இப்ப நான் ஒரு பக்தரை பார்க்கிறேன், ரோட்ல பார்க்கறேன்னு வச்சுக்கலாம், பார்த்து டக்குன்னு நாங்க இப்போ நம்ம பிரபுஜி வந்தாங்க, அதே மாதிரி ஒரு நம்மள மாதிரி ஒரே சரிசமா உள்ள ஃபர்ஸ்ட் தீட்சா வாங்கினவங்க அந்த பக்தர்களை பார்க்கும்போது கூட சரி, 2 பேரும் காமன் பக்தர் தான், ஒரே டைம்ல உள்ள தீட்சா வாங்கினாலும் சரி, அவங்க காலில் நம்ம விழும்போது அவங்க நம்ம காலில் விடுவாங்க. இது எப்படி பிரம்மக்குடைய சம்பிரதாயத்துல வரும்? இப்ப ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சாரிய பாக்குறோம், ஒரு பகவத் பக்தர்களை பாக்குறோம், ஒரு இது பார்க்கும்போது அதே மாதிரி ஆத்ம நிவேதனம். அதே மாதிரி சிவ சம்பிரதாயத்துல அப்படிதான், உத்தர சம்பிரதாயத்துல அதே மாதிரிதான். இப்போ நீங்க போய் ஒரு காசியில போய் ஒரு யாரையா போய் ஒரு யோகியை பாக்குறீங்க, அகோகியை பாக்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அகோகியை பாக்குறேன்னா அவங்களும் வந்து கீழே வந்து தொட்டு கும்பிடுவாங்க. இது சம்பிரதாயத்துல உள்ள ஆச்சாரிகள் செய்யற செயல்பாடு. ஆனா போலி மனிதர்கள், அதாவது மித்தியாசாரம் சொல்றவங்க, சோ அவங்களோட செயல்பாடு தான் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? வேதத்தை படிச்ச மாதாஜிங்க, பிரபுஜிங்க வயசுல 70 வயசானாலும் சரி, 80 வயசானாலும் சரி, தன்னுடைய பேரப்பிள்ளை வந்து தன் காலில் விழுந்து கும்பிட்ட விட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதம் படிச்சவங்க, ஸ்ரீமத் பகவத்கீதை படிச்சவங்க திருப்பி அந்த கையை கீழே பூமி தொட்டு கும்பிடுவாங்க. வயசுதான் மாற்றமே இருக்க தவிர ஆத்மாக்கு எல்லாம் ஒண்ணுதான். அவன் பேரப்பிள்ளையா இருந்தாலும் அது கும்பிடணும், இல்லைங்களா? இது எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயங்கள் தெய்வீக உணர்வுல இருக்கும் போது பாத்தீங்கன்னா மாதாஜியும் சரி, பிரபுஜியும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, அவங்க ஆத்ம ரூபத்துல செயல்படும் போது அந்த மாற்றம் ஏற்படும். இது எதுக்கு சொல்றது? புலனை கண்ட்ரோல் பண்றது, மனதை கண்ட்ரோல் பண்றது, பக்தியோட செயல்படும் தூய ஆத்மா அனைவரும் பிரியமானவன் சொல்லப்படுது. அனைவரும் அவனுக்கு பிரியமானவன் தான் இருப்பான் பக்தி மார்க்கத்தை செய்யும் போது. எப்பொழுதுமே செயலில் ஈடுபட்டு இருந்தாலும், எந்த செயலில் ஈடுபட்டு இருந்தாலும் அத்தகைய மனிதன் பந்தப்படுத்துவதில்லை, பந்தமே பட மாட்டான். இது ஒரு விளக்கம் பாருங்க. பகவான் கிருஷ்ணர் முழுவதும் உள்ளவரின் குணங்கள் எப்படி இருக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் அனைவரும் பகவான் கிருஷ்ணனுடைய அங்கங்கள். இதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட்.
தன்னுடைய எறும்புக்குள்ள கூட பகவான் இருக்கார், கரப்பாம்பூச்சிக்குள்ளே பகவான் இருக்கார், நாய்க்குள்ளேயும் இருக்கிறார், பூனைக்குள்ளேயும் இருக்கிறார், எல்லா விலங்குக்குள்ளேயும் 84 லட்சம் ஜீவராசிக்குள்ளேயும் பரமாத்மா ரூபத்துல இருக்கிறார். இல்லைங்களா? அப்ப நம்ம எல்லாருமே பகவானுடைய அங்கமா பார்க்கணும், பகவானுடைய அம்சமா பார்க்கணும். அதனால நமக்கு என்ன மாற்றம் விடுது? அதனால நான் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற மனப்பக்குவம் நமக்கு வருது. அது நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, திவ்யமான ஞானத்தில் புத்தி ஞானம் தூய்மை அடைகிறது. நமக்கு புத்தி கரெக்டான செயல்பாடு பண்ணும். புத்தி செயல்பாடு பண்ணும்போது மனதை கண்ட்ரோல் பண்ணுது. நம்மள மனதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மனதை கண்ட்ரோல் பண்ண போது புலன்களை கட்டுப்படுத்துது. அப்ப புலனை கட்டுப்படுத்தின நம்ம கடமைக்காக செய்யறோம். நம்ம தர்மம் அதுதான். நம்ம பிள்ளைய வளர்த்துட்டோம், பிள்ளைய பெற்று எடுத்துட்டோம், அது வளர்ந்துக்கும் அப்படின்னு நினைச்சா அது கடமையே கிடையாது. அதோட கடமை என்ன? அந்த பிள்ளைகளுக்கு சாஸ்திரம் சொல்லி கொடுக்கணும், வேதங்களை கத்துக் கொடுக்கணும், பௌதிக ஞானத்தை கத்துக் கொடுக்கணும், ஆன்மீக ஞானத்தை கத்துக் கொடுக்கணும், எப்படி செயல்படணும் அப்படின்னு கத்துக் கொடுக்கணும். அது நம்மளுடைய கடமை, நம்மளுடைய தர்மம் அது. அதுக்கப்புறம் தன் கால நின்று தன்னை சுய புக்தியில உணர ஆரம்பிச்சு அது போக்குல விட்டுடணும். அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. கண்ட்ரோல் பண்ண அது அபத்தம், அது அதர்மம் சொல்லுது வேதம். இல்லைங்களா? அப்ப கடமையை செயல்படணும். கடமைனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைங்களா? அப்ப செயல்கள் விளைவுகளே இல்லை, நமக்கு எதுலயும் பந்தப்பட மாட்டோமே. இல்லைங்களா? தன்னோட பிள்ளை கூட நம்ம சுதந்திரம் கொடுத்துருக்குமே, நாம ஏன் மத்தவங்களை போய் நமக்கு கெடுதல் நினைக்க போறோம்? மத்தவங்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண, நீ இப்படிதான் இருக்கணும், நான் சொல்லிப்படிதான் கேட்கணும், பக்கத்து வீட்டுக்காரும் சரி, எழுத்து வீட்டுக்காரும் சரி, யாரா இருந்தாலுமே சரி, நாம எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? பண்ண முடியாது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ மிக சிறந்த சேவை பகவான் கிருஷ்ணனுடைய மகிமையை பரப்புதுதான், பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. யோசித்து பார்ப்போமே, இவை யாவை நம்மள ஆத்மாவில் செயல்படுகின்றது பாருங்க. பார்ப்பது, கேட்பது, தொடுவது, நுகர்வது, உண்பது, நகர்வது, தூங்குவது, மூச்சு விடுவது, பேசுவது, கழிப்பது, இது எல்லாமே பாருங்க இது ஆத்மாவில செயல்படுதான். ஆத்மா உள்ள கிடக்கு, ஆத்மா உள்ள கிடக்கு. பாக்குறோம், என்ன பாக்குறோம்? நல்லதும் பாக்குறோம், கெட்டதும் பாக்குறோம். அதே நீங்க உங்களுடைய செயல்பாடு பாக்குறதுல கூட ஆத்ம ரூபத்துல பார்க்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், டிவி கிட்டே போக மாட்டீங்க, டிவியே பார்க்க மாட்டீங்க. டிவி போட்டா என்ன பார்ப்பீங்க? ராமாயணம் பார்க்கணும், மகாபாரதம் பார்க்கணும், இதிகாசங்களை படிக்கணும், அதுதான் யூஸ் பண்ணுவீங்க. அந்த டெக்னாலஜி அதுதான் யூஸ் பண்ணுவீங்க. எதுக்குடா தேவையில்லாம அடுத்த ஸ்டோரியை பார்க்கணும்? நம்ம ஸ்டோரியை 4 பேர் தெரியணுமா? தேவையில்லையே. அடுத்தவங்க ஸ்டோரி நாம ஏன் படிக்கணும்? பகவான் லீலையை படிப்போமே, பகவான் வைபவத்தை பார்ப்போமே. நாம எதுக்கு அடுத்தவங்க கதையை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒன்னும் அதுல தெரியணும் அவசியமே இல்லை நமக்கு அது. இல்லைங்களா? எதுக்கு நம்ம தேவையில்லை நாவலை படிக்கணும்? அடுத்தவங்க சுயசரிதை நாம ஏன் படிக்கணும்? நம்ம சுயசரிதை நம்ம படிச்சாவே போதுமே. நம்ம ஏன் வந்திருக்கோம், என்ன பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது பார்ப்பது எப்படி பார்க்கணும்? ஆத்ம ரூபத்துல பார்க்கணும். கேட்பது, தொடுவது, தொடர்ந்து கூட பாருங்க, யாரையா ஒரு பெண்களை தொடுறோமா, ஒரு ஆண்களை தொடுறோமா, தன்னுடைய பிள்ளையை தொடுறோமா, நம்மளோட மகளை தொடுறோமா, தொட்டு பார்க்கும் போது எப்படி பாருங்க, ஆத்ம ரூபத்தை தொடணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நுகர்வது, இந்த விஷயங்கள் எல்லாமே உடல் சார்ந்த விஷயம்தான். இது புலன் சார்ந்த விஷயம்தான். இந்த 24 மூலக்கூறு சார்ந்த விஷயம்தான். ஆனா இது எப்படி நினைக்கணும்? ஆத்ம ரூபத்துல பார்க்கணும். உடலாலையும் மனதாலையும் புத்தியாலும் பார்த்தோம்னா, ஆஹா நம்ம பாக்குறோம், இதை பார்க்கறதுனால நமக்கு பின்னாடி ஃபியூச்சர்ல நம்ம நிறைய பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன ஆகும் பாருங்க, தான் அடையும். அது ஆன்மீக உன்ன பாருங்க, இதை பார்க்கறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது, என்ன தீமை வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அது நமக்கு தேவையே இல்லைன்ட்டு ஒதுங்க வர ஆரம்பிச்சிருக்கீங்க. இல்லையா? இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. 8, 9 இப்ப நம்ம இதை பத்தி ரொம்ப அழகா படிக்கலாம். 8, 9 ஸ்லோகத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 8, 9. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வவித் பஸ்யன் ஸ்ருண்வன் ஸ்புருஷஜித் ரன்னஸ்நத் கச்சன்ஸ் வபவத்ஸ் வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணனுன்மிஷன் நிமிஷன் நபி இந்திரியானிந்திரியார்த்தேஷு வர்த்தந்த இதி தாரயன். ஹரே கிருஷ்ண குரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல இந்த 2 ஸ்லோகத்திலையும் என்னமா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. தெய்வீக உணர்வில் இருப்பவன்,
இப்ப 7வது பாத்துல என்ன சொல்லப்படுது? ஆத்மாவையும் உடலையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ண சொல்லுது சரிங்களா? இதுல பாருங்க, தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செலுத்துதல், உலங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றை ஈடுபடுதல் உண்மையில் அவன் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பது எப்பொழுது தனக்குள் அறிந்துள்ளானோ, ஏனெனில் பேசும் பொழுது, கழிக்கும் போது சரி, ஏற்றுக்கொள்ளும் போதும் சரி, கண்களை மூடி திறக்கும் போதும் சரி, ஜடப்புலன்களை அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகிறான் என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்று அவன் எப்பொழுது அறிகிறானோ அவன் தெய்வீகமானவன் இல்லைங்களா? இப்ப ஒண்ணும் இல்லை, நம்ம கழிவு எடுத்துங்களேன். இப்ப நம்ம ஒரு நம்ம கழிவுன்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருக்கும் இல்லைங்களா? உண்ற உணவு கழிவுதான். அதே மாதிரி மூச்சு விடுறோம், இயற்கை நம்ம அந்த பிராணம் எடுக்கிறோம், பிராணம் ஃப்ரெஷ்ஷா ஒரு உள்ள போற காத்து வெளியே வந்துச்சுனாவே கழிவுதான் அது. அந்த கழிவு நாம அது திரும்பியும் அதே கழிவு திருப்பியும் மூக்குள்ள சுவாசிக்க முடியும். அந்த காற்று, அந்த வெளியே வந்த காத்தை நம்ம வெளியே திருப்பியும் அது சுவாசிச்சோம்னா நமக்கு என்ன ஆகும் பாருங்க, உடல் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஆனா பகவான் என்ன பண்றார், அந்த இயற்கையோட சேர்ந்து வாழும் போது அந்த காற்றை சுத்திகரி பண்ணி நமக்கு திருப்பியும் ஃப்ரெஷ்ஷான ஏர் கொடுக்குறாரு. அப்போ அந்த இயற்கையை நமக்கு என்ன பண்றோம், அதையும் நம்ம கும்பிடுறோம். இயற்கையை நமக்கு அதுதான் ஒரு அதுக்கு ஒரு முக்கியமான வாயுக்கு என்ன, காற்றுக்கு வாயு பகவான் வச்சிருக்கிறார், அவங்கள நம்ம வணங்குறோம். காலையே நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது, சந்தியாவந்தனம் பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், அவங்களெல்லாம் தேவர்கள்லாம் நாம துதிப்பாடிதான் நம்ம வணங்குறோம். இன்னைக்கு கொடுக்குற காற்று, இன்னைக்கு கொடுக்குற வெப்பம், இன்னைக்கு கொடுக்குற உணவு, இன்னைக்கு கொடுக்குற அதாவது சூரிய சக்தி, இன்னைக்கு கொடுக்குற சந்திர பகவானோட சக்தி, இது எல்லாமே அவங்க நமஸ்காரம் பண்ணி தான் நம்ம சந்தியாவந்தனம் பண்ணி நம்ம அடுத்தது வேலையை நம்ம நம்முடைய வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்தனம் பண்றோம். இரவு முடிக்கும் போதும் சரி, சந்தியாவந்தனம் இரவு சாயங்காலம் 6 மணிக்கு முடிக்கும் போதும் சரி, அப்போ நமக்கு எல்லா தேவர்களுக்கும் நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம முடிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த கழிவை நம்ம கொடுக்கறது பாத்தீங்கன்னா அதுலயும் உணரணும், அதுவும் ஆத்ம ரூபத்துல உணரணும். பேசுற விஷயங்களும் சரி, கழிக்கிற விஷயங்களும் சரி, கண்ணை மூடி நம்ம திறக்கும் போதே பார்க்க போறோம், பகவான் உணர்வோட பார்க்கணும். அந்த எண்ணம் இருக்கணும் எல்லாரையுமே. ஒரு மாதாஜியை பாக்குறோம்னா ராதை வராங்கடா அப்படின்னு பார்க்கணும், வராங்கடா கனகவல்லி தாயார் நடந்து வராங்க பாரு, எவ்வளவு அழகா வராங்கடா, அந்த ரூபத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்தா என்னடா கற்பனையில பேசுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. நீங்க அந்த ரூபத்துல பார்க்க ஆரம்பிக்கணும், முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? இது ஆன்மீக சம்பந்தமா செய்யும் அந்த மாதிரி உணர்வு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாராலும் முடியும். அதை நம்ம முயற்சி பண்ணணும் இல்லைங்களா? இதோட விளக்கம் பாருங்க. தெய்வீக உணர்வுல இருப்பவன் எப்படி செயல்படுகிறான் பாத்தீங்கன்னா, தத்வித், அதாவது தன் உடலில் இருந்து வேறுபட்டவன் என்று அறியும் பொழுது ஆத்மா பௌதீக செயல்படுவதில்லை என்றும் அறிகிறான். தன் உடலில் வேறுபட்டவன் என்று அறியும் போதுதான் அப்ப ஆத்மா என்ன ஆகணும். இப்ப நான் தன்னுடைய கணவன் இருக்கார், கணவன் உடலால வேறுபட்டு இருக்கிறார், ஆனா ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா நம்ம அவரை பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், ஒரு கணவரையோ மனைவியோ ஆத்ம ரூபத்துல பார்க்க ஆரம்பிச்சோம் எப்படி இருக்கும் பாருங்க, அதுதான் பிரேமம், உண்மையான அன்பு. உண்மையான ஆத்ம ரூபத்துல கொடுக்குற அன்பு தான் என்னைக்குமே நிலை. உடலால கொடுக்குற இன்பம், மனதால கொடுக்குற இன்பம், புத்தியால கொடுக்குற இன்பம் அடுத்த நேரமா அது பிடிச்சுதான் அடையும். ஆத்ம ரூபத்துல நாம ஒரு பிரேமம் வச்சு பாருங்களேன், லவ் பண்ணி பாருங்களேன், வேற மாதிரி இருக்கும் சரிங்களா? அப்போ அந்த மாதிரி உணர்வு 7 தலைமுறையானாலும் அது என்னைக்குமே சர்க்க வீழ்ச்சி அடையாது. அதுதான் சொல்லுவாங்க, ஒரு ஜோசியா சொல்லுவாங்க, கணவன் மனைவி அவங்க 2 பேர் பிள்ளைகளை பாத்தீங்கன்னா 7 தலைமுறை வரைக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க. இதான் 7வது தலைமுறை, இதான் 6வது தலைமுறை, 5வது தலைமுறையில 2 பேரும் ஒன்னா கூடுறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஆத்ம ரூபத்துல அவங்க 2 பேருமே இணைஞ்சு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இணையும் போது பாத்தீங்கன்னா 7 தலைமுறை வரைக்கும் வருமா. இது எங்க சொல்லப்பட்டது பாருங்க, பத்ம புராணத்துல சிவபெருமான் தாயாருக்கு சொல்றாங்க, உபதேசம் பண்றாரு. சிவபெருமான் சொல்றாரு, ரொம்ப அற்புதமா சொல்றாரு. அதை பத்தி சிவபுராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நான் உடலில் இருந்து வேறுபட்டவன், உடல் தான் மாற்றம் இருக்கு, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா ரெண்டுமே ஒண்ணுடான்னு நினைக்கணும். ஆத்ம ரூபத்துல அவங்ககிட்ட நம்ம பழகணும், ஆத்ம ரூபத்துல அவங்களோட நம்ம பிரேமம் வச்சுக்கணும், மோகம் இல்லாத பிரேமமா இருக்கணும். மோக காதல் இருக்கவே கூடாது, காம காதல் இருக்கவே கூடாது, பிரேம காதல் இருக்கணும், அன்பா இருக்கணும். அன்புனா நம்ம நிறைய பேர் அது புரிய மாட்டேங்குது, கருணைனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, அதாவது அன்புனா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அன்புனா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, எதிர்பார்த்து இருக்கும் அன்புனா அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா பிரேமம் சொல்ல போது பாத்தீங்கன்னா மோகமும் சரி அன்பும் சரி அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு, 2 டிஃப்ரெண்ட் இருக்கு.
மோகம் பண்ணும்போது நம்ம வீழ்ச்சி அடையும். அதே மோகம் இல்லாம நம்ம அன்பு கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அது என்ன ஆகும், நல்ல இடத்துக்கு ஒரு ஆத்ம ரூபத்துல அவங்க செயல்பாடு பண்ண வைக்கும் இல்லைங்களா. அப்ப உடலால வேறுபட்டுதான் இருக்கிறோமே தவிர ஆத்மா ரெண்டும் ஒண்ணுன்னும் போது அப்ப பௌதிக செயல்பாடு இருக்காது அவங்க கிட்ட. கணவன் மனைவி சரி, மணவன் பிள்ளைகளுக்கும் ஒரு அப்பா அம்மாவுக்கும் சரி, அந்த உறவு இருக்கும்போது ஆத்ம ரூபத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பிள்ளை எப்படி நடத்துவார் பாருங்க. தன்னோட தாயா இருந்தாலும் சரி, தந்தையா இருந்தாலும் சரி, எப்படின்னு வழி நடத்துவாங்க ஆத்ம ரூபத்துல பண்ணும்போது. அதுக்கும் ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கு அந்த ஆத்மாக்கு. என்னுடைய பிள்ளையா இப்ப பிறந்திருக்கிறான், அவனுக்கும் தனிப்பட்ட சுகம் இருக்கு, அவனுக்கும் கர்மா இருக்கு. அந்த கர்மா அவன் அனுபவிச்சுதான் ஆகணும். அது நாம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா நம்மளுடைய தர்மம் என்ன, அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அந்த தர்மத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. அப்ப உடலால நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னா அப்ப பந்தப்படுவோம். ஆத்ம ரூபத்துல போனா தன்னுடைய கடமையை சரிவர பண்ணுவான். இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த நுணுக்கத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருமே ஒண்ணு போல பார்க்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த இடத்துல பாருங்க, புலன் விஷயங்களில் ஈடுபடுவது போல தோன்றினாலும் பகவான் கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் எப்பொழுதுமே சுதந்திரமானவன் இல்லைங்களா. இப்ப நம்ம இவர ஃபர்ஸ்ட் போட்டோ பாக்குறோம். அது போட்டோல இருக்கவர் யாரு தெரியுதுங்களா? யாராவது சொல்ல முடியுமா அவர் யாருன்ட்டு? நீங்க நல்ல பிரபு அந்த போட்டோல உள்ளவர் யாரு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சரி, நானே சொல்றேன். நிறைய பேர் அந்த கார் வச்சிருவங்க நிறைய பேர் தெரியும். இவர் தான் ஃபோர்டு கம்பெனியோட ஓனர். ஃபோர்டு கம்பெனியோட ஓனர் இவர் தான். இவரோட செயல்பாடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, ஒரு இப்ப 4 வர்ணங்கள் இருக்கு இல்லைங்களா. சத்திரியன் சொல்றோம், வைசியன் சொல்றோம், பிராமணன் சொல்றோம், சூத்திரன். ஒரு வைசியனோட குவாலிட்டியில இருக்கார். ஆனா பாத்தீங்கன்னா அவருடைய தொழில் அது. ஆனாலும் பாருங்க பக்தி கொடுக்குறார், பகவானுக்கு பூர்ணமான பக்தியை கொடுக்குறார். தொழில் வந்துட்டான்னு வச்சுங்களேன், கட் அண்ட் ரைட்டா இருப்பார், கரெக்டா இருப்பார். ஆனா தொழில முடிஞ்சிட்டு அவர் அடுத்த நிலை வந்துட்டு ஆபீஸ் விட்டு வெளியே வந்துட்டாருன்னா சாதாரணமா ஆயிடுவார், இயல்பாயிடுவார். ஏன்னா அந்த தொழிலையும் அவர் என்ன பண்றாரு, ஆன்மீகத்தை புகுத்துறார். தன்னுடைய கீழே வேலை செய்யறவங்களுக்கு என்ன மாதிரி அவங்களுக்கு வருமானம், அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம சன்மானம் கொடுக்கணும், சன்மானம் சொல்றதோட அவங்க என்ன மாதிரி சம்பளம் கொடுக்கணும், அவங்க எப்படி வழி நடத்தணும், என்ன மாதிரி இந்த நிர்வாகம் எப்படி கொண்டு போகணும், நம்ம கொடுக்குற பொருள் தரமா இருக்கணும், மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட செயல்பட்டார்கள் ஒரு ஸ்டேஜ்ல. அதாவது நான் சொல்றது எப்படின்னா 70க்கு முன்னாடி அவர் வேற மாதிரி இருந்தார். ஸ்ரீல பிரபுபாதாவை உணர ஆரம்பிச்ச பிறகு, அவருக்கு சிஷியனாத பிறகு அவருடைய நிலை செயல்பாடு வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ஒரு காலத்துல அமெரிக்காவிலே ஃபோர்டு கம்பெனின்னா பெரிய ஒரு நிர்வாகம். அவர் பக்தி சேவையில வர என்ன பண்ண அவரு தரம் உயர ஆரம்பிச்சிருச்சு. குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி கொடுக்கறது, அவருடைய வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வருமானம் கொடுக்க, அதாவது நல்லபடியா செயல்பட்டா அவங்க எந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் வரணும், போனஸ் வரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டா பண்ண ஆரம்பிச்சார். ஆனா அவருடைய செயல்பாடு அந்த பௌதிகமா செயல்பாடு இருந்தாலும் அதுலயும் தெய்வீகத்தை ஆன்மீகத்தை உள்ள கொண்டு வந்தார், பகவான் உணர்வுல கொண்டு வந்தார். ஆனா அவர் செயல்கள் எல்லாம் என்னங்க அவரு இந்த மாதிரி ஒரு ஆன்மீகவாதியா இருக்கிறார், ஒரு தீட்சா வர வாங்கியிருக்காரு, குரு ஸ்தானத்துல வந்துட்டாரு, அவரு இருந்தாலும் அந்த தொழிலை பண்றாரு அப்படின்னு. தொழில் எதுக்கு, தன்னுடைய மற்றவங்களுக்கு தேவை அது இல்லைங்களா, வருமானம் வேணும் இல்லையா. அந்த தொழிலை எப்படி நிறுத்த முடியுமா, அது அவர் காலகாலமா பண்ணிட்டு இருக்காரு, அதை விட முடியுமா. ஆனா அவர் தொண்டு என்ன பண்றாரு, பகவானுக்கு சேவை பண்றாரு. அது புலன் விஷயமா இருந்தாலும் சரி, ஆனா பகவான் உணர்வோடு செயல்படுறதுனால தப்பு இல்லை. அவன் சுதந்திரமானவன், ஆனா அவனுடைய செயல்பாடு கரெக்டா இருக்கிறார் இல்லைங்களா. அதே மாதிரி பாத்தீங்க இந்த 3 விதமான போட்டோல பாருங்க. இப்ப நம்ம கோவில்ல வந்தோடனே நாம என்ன பண்றோம், பகவானுக்கு எல்லாம் ஆடல் பாடல்லாம் முடிஞ்ச பிறகு சங்கீர்த்தனம் முடிஞ்சிச்சு, கீர்த்தனம் எல்லாம் முடிஞ்சிச்சு, முடிஞ்ச உடனே என்ன பண்ணோம், கோவில்ல பிரசாதம் கொடுப்பாங்க. எல்லாம் ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாருமே ஒரே நிலையில உட்காரும். பணக்காரனாலும் கீழே உட்கார்ந்து ஆகணும், வசதி படைச்சவனும் சரி, வருமானமே இல்லை அப்படின்றவனும் அங்கதான் உட்காந்து சாப்பிட்டாகணும் இல்லைங்களா. கோவில்ல வந்த பிறகு அங்க இங்க இப்ப நம்முடைய இதுதான் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க, தவறு. விஐபி கோட்டா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் க்ளோஸா, செகண்ட் கிளாஸ், தேர்ட் கிளாஸ், இந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அப்போ அதுலயே ரசோகுணம் வந்துடும். இப்ப ஃப்ரீயா ஒரு லைன்ல நிக்கிறாங்க, ஒரு விஐபி கோட்டால நிக்கிறாங்கன்னா ஓ பெரிய ஆள்பா அப்படின்னு போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம தாழ்வு மனப்பான்மை வந்துடும், நமக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அது யார் புகுட்டுறா பாருங்க. ஒரு சத்திரியோட செயல்பாடு அது சரியாது இல்லையா.
சரி கிடையாது. பகவானுக்கு உள்ள போகும்போது எல்லாமே ஒண்ணுதான். ஒருத்தர் கேட்கலாம் கோவில பார்க்கும்போது பகவான் கிட்ட, பகவானே செல்வந்தர்களும் வசதி படைச்சவங்க எல்லாம் உன்னை வந்து உள்ள முன்னே பாத்துடுறாங்க, எனக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் லைன் நிக்க வச்சு என்ன பார்க்க வைக்கிறாங்க பகவானே, இதுக்கு விமோசனமே இல்லையா அப்படின்னு பகவான் கேட்கறான். அதுக்கு பகவான் சொல்றாரு, பக்தா அவன் என்னதான் பார்க்க வந்தான், ஆனா நான் 10 மணி நேரமா நான் உன்னதான் பார்த்துன்னுக்கிறேன் அப்படின்ற. பகவானு யார் எப்படின்றது நம்மளதான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஏழ்மையா இருந்தாலும் சரி, அந்த ஒழுக்கத்தோட நின்று என்னை பார்க்கணும் வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆனாலும் சரி, நான் நின்று என்னை பார்க்க வரப்ப நான் தாண்டா உன்ன பார்த்துட்டு இருக்கேன். அவன் வந்து புஷு வந்து காத்து மாதிரி ஓடிட்டான், அவன் நானே அவனை பார்க்கணும் அப்படின்ற. அது மாதிரி பகவானுக்கு தொண்டு செய்யும் போது பாத்தீங்கன்னா கால நேரமே கிடையாது. அங்க வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. பகவான் கிட்ட வரும்போது அந்த நிலையை உருவாக்க கூடாது. சமுதாயம் அந்த மாதிரி உருவாக்கி திருச்செந்தூர் கோயில பாருங்க, 10 மணி நேரம் 12 மணி நிக்கிறது கூட முடியலன்றாங்க. கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு தேவையான சத்திரி என்ன பண்ணணும், காற்று வசதி பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், நீர் கொடுக்கணும். உணவு கொடுக்கணும், அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் தண்ணியை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணணும். பக்தர்கள் 12 மணி நேரம் நிக்கிறாங்க இல்லையா, 10 மணி நேரம் நிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு தொண்டு, அதுக்கு எதாவது பண்ணணும். அது யார் பண்ணணும், சத்திரியோட கடமை அது. அவன் கடமையை அவன் கரெக்டா செய்யணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, 10வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। ब्रह्मण्याताय कर्माणि संगं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्बसा। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மற்றொன்று தனது கடமையை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையில் எவ்வாறு நீரில் தீண்டப்படுவதில்லையோ அதே போல அவன் பாவ விளைவுகளில் தீண்டப்படுவதில்லை. அழகா கொடுத்திருக்காரு பாருங்க பகவான். ஊமை அமைச்சு காமிச்சார். தாமரை இலை எப்படி இருக்கும் பாருங்க. தாமரை இலை வந்து தண்ணியில இருக்கு, தண்ணியில் தான் இருக்கு. தண்ணியில் இருந்தாலும் அது மேல ஒரு டிராப் தண்ணி விட்டாடும் அது ஒட்டே வட்டாது, ஓடிது இல்லைங்களா. அது போலதான் நாம இந்த பௌதிகத்தில் இருக்கிறோம். இந்த பிரகிருதி, இந்த பகவானுடைய பகரங்க சக்தியில் தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். இந்த இயற்கையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இயற்கையில அனுபவிக்கும் போது பற்றற்ற தன்மையா செயல்படும். இந்த பௌதிகத்தை இருந்தாலும் சரி, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுக்கணும் இல்லைங்களா. அப்ப அதிகமா நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடும் போது அப்ப என்ன ஆகுது, இயற்கை ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும், உடலுக்கு ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. புத்தி செயல்படாது, தப்பு தப்பா போயிட்டு இருக்கும். நம்ம பௌதிகத்துல வாழ்ந்தா கூட அதுல பற்றற்ற தன்மையா இருக்கும். இப்ப நம்ம ஒரு கிரகசனா இருக்கிறோம். கிரகசனா இருக்கும்போது பற்றற்ற தன்மையா இருக்கும்போது யோகி ஆகிறான், கர்ம யோகி ஆகிறான். கர்ம யோகியா இருக்கிறோம் எப்படி இருப்பாங்க, சன்னியாசி தான் கர்ம யோகி ஆக முடியும், பிரம்மச்சாரி இருக்கிறோம் தான் கர்ம யோகி ஆக முடியும். ஒரு கிரகசன கர்ம யோகி ஆக முடியுமா, ஆக முடியும். பற்றற்ற தன்மையா செயல்படும் போது கர்ம யோகி தான் இல்லைங்களா. இப்ப நம்ம ஸ்ரீ சம்பிரதாயத்துல பாருங்களேன், ஒரு கோயிலுக்குள்ள போய் அர்ச்சகர் வந்து அர்ச்சனை பண்றாருன்னா அவர் வந்து யாரு இருப்பாரு, கிரகசனா தான் இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா, எல்லாருக்கும் தெரியும். கோவில்ல வந்து ஒரு கிரகசன் தான் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண முடியும், அர்ச்சனை பண்ண முடியும். சோ அந்த மாதிரி கோட்பாடு நம்ம வேதங்கள்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்குறாங்க, ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கொடுத்து அவங்கதான் உள்ள போய் எப்படா இப்போ நம்மளுடைய இது பண்ணா இப்ப மாதாஜிகளும் இப்போ வந்து கோயில் உள்ள போய் நைவேத்தியம் பண்ண முடியும். ஏன்னா பிரம்மகுடைய சம்பதியில பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கும்பகோணத்துல ஒரு கோவில் இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா கோவில் அந்த மாதாஜிக்கு தான் போய் அங்க போய் அந்த கோவில போய் நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணுவாங்க, ஆராய்ச்சி எடுப்பாங்க, எல்லாமே பண்றாங்க. பெருமாள் எது சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றது, பகவானுக்கு நம்ம இது பண்றது எப்படி பந்தப்படாம நாம வந்து பகவானுக்கு தொண்டு பண்ணணும். தாமரையில எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அது மாதிரி பௌரியத்தில் இருந்தாலும் சரி, நாம வந்து அந்த பந்தப்படாம பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படணும் இல்லைங்களா. அப்பதான் நம்ம அந்த பாவங்கள் நம்ம தீண்டப்படுவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அவனை பாவலைகள் எப்படி தீண்டுமா, கண்டிப்பா பகவான் உணர்வோட அவன் செயல்படுறான் இல்லைங்களா. எல்லாமே பகவானே எல்லாவற்றையும் உரிமையாளர். அவர் ரிஷிகேசா, ஆதி அந்தமா இருக்கிற எல்லோரோடும் அவருடைய சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். நம்முடைய செயல் எல்லாத்தையுமே பகவானை மையப்படுத்தி செயல்படணும். நாம மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி உள்ள எல்லாருமே நம்ம முயற்சி பண்ணி நம்ம பிள்ளைகளும் சரி, மனைவியும் சரி, கணவனையும் சரி முயற்சி பண்ணலாம். ஆனா அவங்க சொல்லி கொடுக்கணும், சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்க, பகவான் கிட்ட போங்க, போய் அவருக்கு போய் சேவை பண்ணுங்க சொல்லலாம். அவங்க செயல்படலைன்னா அது அவங்களுடைய கர்மா, அது அவங்களுடைய சுதந்திரம். அது பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். அவன் உணர்ந்துதான் வரணும், மனப்பூர்வமா உணர்ந்து வரணும்.
வரலன்னா அது அவனுடைய கர்மா இல்லைங்களா? அப்போ இந்த ஒரு வாழ்வை பகவான் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கும். அதன் பிறகு மீண்டும் நம்ம திரும்ப இங்க வரப்போறதே கிடையாது. பகவான் லோகத்துல தான் நம்ம போறோம் இல்லைங்களா? பகவானோட வைகுந்தம் தான் நம்ம போய் சேர போறோம். இன்னும் பாருங்க, பகவான் கிருஷ்ண உணர்வில் உள்ள ஒருவருக்கு பௌதீக உலகு வீழ்ச்சியுடன் செய்ய வேண்டியக்கூடியது எதுவுமே இல்லை. நம்ம அழகா ஞாயிற்றுக்கிழமைனா பாத்தீங்கன்னா எல்லா கோவிலுமே பஜனை இருக்கும் இல்லைங்களா? ரொம்ப அழகா திருவள்ளூர்ல போய் கோயில்ல போய் பாருங்களேன், வீரராகவ் கோயில்ல போய் அற்புதமா பஜனை நடக்கும். ரொம்ப அற்புதமா அந்த பஜனையில கொஞ்சம் நின்று பாருங்களேன், ரொம்ப அருமையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லா இஸ்கான் கோவில்லையும் பாருங்க, எப்பவுமே வந்து பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது சரி, மங்களாரத்தி பண்ணும்போது சரி, ஆரத்தி எடுக்கும் போது சரி, எப்பவுமே வந்து சங்கீதனம் இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே ஆடல் பாடல் எல்லாமே ஆடுவாங்க. டான்ஸ் ஆடிக்கிறது தான் அங்க பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம எப்போ நம்ம டைம் கிடைக்குதோ அந்த டைம்ல உட்காந்து ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். நமக்கு டைம் கிடைக்கும் போது அடுத்தவங்களுக்கு நம்ம சேவை பண்ணணும். நம்மளுடைய செல்வந்தர் இருக்காங்க, பணக்காரங்க, வசதி படைச்சவங்க இருக்காங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு நிதி கொடுப்பாங்க. அதன் மூலியமா பிரசாதம் நாம ரெடி பண்ணி, அந்த நிதி மூலியமா பிரசாதம் ரெடி பண்ணி நம்ம எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கும். அது ஒரு சேவை தான், அதுவும் உத்தமமான சேவை தான் அதுவும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 11 ஸ்லோகம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 11. காயேன மனசா புத்யா கேவலைரிந்திரியைரபி யோகினः கர்ம குர்வந்தி சங்கம் த்யக்த்வாத்ம சுத்தயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களோடு செயல்படுகின்றன. பற்றுதலை துறந்து யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு என்ன பண்றாங்க? உடலையும் மனதையும் புத்தியும் புலனையும் கண்ட்ரோல் பண்றாங்க. அது அப்புறம் கண்ட்ரோல் எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க பாரு, சேவை மனப்பான்மையில செய்யறாங்க. அது எப்படின்னா அந்த புலனை யூஸ் பண்றாங்க, புத்தியும் யூஸ் பண்றாங்க, உடலையும் யூஸ் பண்றாங்க, எல்லாமே யூஸ் பண்றாங்க. எப்படி பண்றாங்க? பக்தி மார்க்கத்துல யூஸ் பண்றாங்க. பக்தின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆத்ம ரூபத்துல செயல்படுறாங்க. அதான் ஆத்மாவோட செயல்பாடு. இப்ப ஆத்மா பண்புல நம்ம 6வது 7வது படிப்போம், 7வதுல அருமையா படிப்போம் ஆத்மாவுடைய பண்புனா என்ன அப்படின்னு. அது உடல் சார்ந்த செயல்பாடே இருக்காது. ஆத்ம ரூபத்தை செயல்பாடுனா இந்த மாதாஜி ஆம்பளை, இந்த மாதாஜி பொம்பளை, இந்த மாதாஜி இப்படி, இந்த பிரபுஜி இப்படி அப்படிலாம் பார்க்காது. ஆத்ம ரூபத்தை தான் பார்ப்பான். அப்ப ஆத்ம ரூபத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆண் பெண்ணே பார்க்க மாட்டாங்க, ஒரே மாதிரிதான் நிலையா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த உடல், மனம், புத்தி, புலன்கள் கூட செயல்படுகின்றன. எப்படி? யோகிகள். அதாவது யார் யோகின்னு சொல்லணும்? பகவானுடைய அனநேய பக்தன், பகவத் பக்தன் எல்லாமே யோகி தான். அவர் ஏன் செயல்படுகிறார்? தூய்மை அடைவதற்காக, உடலுக்கான பொய் அடையாளத்தை விடுவதற்காக தான். இந்த உடல் வந்து ஒரு அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடலை வந்து தூய்மைப்படுத்துறதுதான். அடுத்த பிறவி நம்ம வேணுமா வேணாமான்னு தீர்மானிக்க தான் பகவான் இந்த உடலை நம்ம கொடுத்துருக்கிறார். இந்த உடலை கிடைக்கிறதுக்கு நாம என்ன பண்ணிருக்கோம்? இந்த உடலை கிடைக்கிறதுக்காக போன பிறகு என்ன பண்ணோம், அது முந்தின பிறகு என்ன பண்ணோம்? வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 84 லட்சம் உயிரினங்களை பகவான் அண்ட சராசங்களை படைச்சிருக்காரு இல்லைங்களா? அண்ட சராசனம் படைக்கும் போது 84 லட்சம் உயிர் வாழியை படைக்கப்பட்டிருக்காரு. அந்த 84 லட்சம் உயிர் வாழி முதல் ஒரு உயிர் வாழினா கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினம், அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரிஞ்ச உயிரினம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல உள்ள உயிரினம், அப்புறம் நிலத்துல உள்ள உயிரினம், இதெல்லாம் மாறி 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 1 லட்சம் தாண்டி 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 தான் 80 லட்சம் உயிர் வாழிய 79 உயிர் லட்சம் தாண்டி தான் இந்த 80வது லட்சம் உயிர் வாழி தான் மனித பிறவி. நாம எல்லாம் எறும்பா இருந்தோம், புழுவா இருந்தோம், நாயா இருந்தோம், பூனையா இருந்தோம், கண்ணுக்கு தெரியாத செடியா இருந்தோம், கண்ணுக்கு தெரியாத உயிரினமா இருந்தோம், செடி மரம் கொடியா செடி தான் இருந்தோம். இதெல்லாம் தாண்டி தான் நாம இப்போ மனித உடல் கிடைச்சிருக்கு. அப்ப எவ்வளவு அற்புதமான உடல் இல்லைங்க இது. 4 லட்சம் பிறவி மனித பிறவி, 4 லட்சம் பிறவி மனித பிறவி. ஆனா வந்த பிறகு இந்த உடல் கிடைச்ச பிறகு திருப்பி நம்ம பாவத்தை பண்ண ஆரம்பிச்சுன்னா திருப்பி ஆரம்பத்துல இருந்து வரும் சரிங்களா? அப்ப இந்த உடல் எது கொடுத்திருக்காரு பகவான் நமக்கு? பகவானுடைய சேவை பண்ணி அவருடைய லோகத்துக்கு போகணும். திரும்பவும் நாம இங்க வந்து பிறப்பு, இறப்பு, முதுமை நோயில திருப்பி நம்ம மாட்டிக்கூடாது. 4 விதமான சம்சார கடல்ல நம்ம மாட்டிக்கூடாது இல்லைங்களா? அப்ப தூய்மைக்க உடலோட பொய்யான அடையாளத்தை விடுவதற்காக தான். இது பொய், இது மாய. இந்த உடலே மாய, உறவே மாயதான், உறவே மாயதான். கணவன் மனைவி கூட மாயதான்.
பிள்ளைகள்னா மாயதான். ஏன்னா எங்க வருவாங்க, ஒரு எல்லைக்கு உட்பட்டதான் அவங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா இது ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாமே. ஆத்ம ரூபத்துல பார்க்கணும் பாருங்க. ஆத்மாவுடைய பண்பு என்னன்னு பார்க்கலாமே. ஒரு சின்ன கதை. அர்ஜுனன் ஒரு இடத்துல வந்து அழுது கிடக்கலாம். ஓன்னு அழுது கிடக்கலாம் உட்காந்துக்கிட்டு. வாரெல்லாம் முடிஞ்சிச்சு. அவன் அண்ணன் வந்து சிம்மாசனத்துல உட்காந்துட்டான். ஒரு சக்கரவர்த்தி ஆயிட்டான். உட்காந்துக்கிட்டு எல்லாம் முடிஞ்சு நல்லபடியா அரசாட்சி ஆணுங்கிறான். இவர் என்ன பண்றாரு, ஓன்னு அழுதுன்னு கிடக்கலாம். உடனே பகவான் கிருஷ்ண வர்றாரு. ஏன்டா அழுதுன்னு இருக்கிற? உன் அண்ணன் தான் அரியாசனால உட்காந்துட்டான். நல்லா அரசாட்சி கொடுத்துட்டு இருக்கான். உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் சும்மா அழுதுன்னு இருக்கிற அப்படின்னு. உடனே சொல்றான், உனக்கு என்ன? உனக்கு அவ்வளவு புதல்வர் இருக்காங்க, 16,000 மனைவி இருக்காங்க, உனக்கு அவ்வளவு ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு என்ன இருக்காங்க? ஒருத்தன் தான் இருந்தான். கடைசியில அவனும் போய் சின்ன வயசுலயே போயிட்டாங்க, இறந்துட்டான். அவன் நினைச்சுதான் அபிமன்யு நினைச்சுதான் அழுதுக்கிறேன் அப்படின்றாப்புல. சொன்ன உடனே பகவான் அவனை தள்ள நங்குன்னு ஒண்ணு கொட்டிட்டு, ஏண்டா உனக்கு கர்ம யோகத்தை சொல்லி கொடுத்தேன், ஞான யோகத்தை சொல்லி கொடுத்தேன், பக்தி யோகத்தை சொல்லி கொடுத்தேன், ராஜயோகத்தை கொடுத்தேன், 6 தத்துவத்தை கொடுத்தேன், எவ்வளவு 18 புராணங்களை சொல்லி கொடுத்தேன், 4 வேதங்களை சொல்லிட்டேன், 108 உபநேசம் சொல்லி கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு திருப்பும் ஏன்டா பந்தப்பட்டு போயிரு கிடக்குற? அது உன்ன தப்பு இல்லடா, அது உடல் தான். உடல் சார்ந்து நீ செயல்படுற பத்தியா, அதனால இப்படிதான் கிடக்குற அப்படின்னா உன்ன தேம்பி அழுறான். உனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்னன்னு திருப்பி அவனுக்கு தலையை நங்கு கொட்டிட்டு வாடான்னு சொல்லிட்டு தும்புறாரு. வைகுண்டம் திரும்புறாரு. பகவான் லோகத்துக்கு திரும்புறாரு. கூட்டம் போய் பார்த்தோன்னு அவர் மரத்துங்க காட்டுறாரு. அந்த மரங்க பத்தியா, அந்த மரத்துக்கு இடம் உன்னுடைய ஆத்மா உட்காந்துக்குது போ, அபிமன்யுடைய ஆத்மா உட்காந்துக்குது, இப்ப அது இப்படி பேசு போ அப்படின்றான். அப்படின்னு பகவான் சொல்றாரு. உடனே அர்ஜுனன் ஓடுறான். ஓடி போய் அந்த ஆத்மாட்ட கேட்கறான், அபிமன்யு அவன் அப்பா வந்திருக்கண்டா, அர்ஜுனன் வந்திருக்கண்டா அப்படின்றான். உடனே அந்த ஆத்மா வந்து பகவான் ஸ்லோகத்தை சொல்லி பகவான் நாமத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கு. உடனே டக்குனு சுதாரிச்சுட்டு எழுந்து பாக்குது. பார்த்து சொல்லுது, நீங்க யாருங்க அப்படின்னு அந்த ஆத்மா கேக்குது. டேய் நான் தான்டா உன் அப்பன்டா, அர்ஜுனன்டா அப்படின்னு. ஏங்க எனக்கு தந்தை தாய் இதெல்லாம் கிடையாதுங்க, எனக்கு பகவான் தாங்க இருக்கிறாரு, அவர்தான் எனக்கு தெரியும், நீங்க யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா இன்னும் தேம்பி அழறான். டேய் நான் உன் அப்பன்டா, இந்த மாதிரிடா அப்படிதான் இப்படிடா அப்படின்னு. திரும்ப சொல்றேன், எனக்கு நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீங்க தொடாதீங்க, நான் பகவான் ஹரிபக்தியோட ஹரிநாமத்தை சொல்லி இங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், என்கிட்ட வராதிங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றான், நேரா வரான், திரும்ப வரான். எங்க வரான்? பகவான் கிட்ட வந்து, பகவானே கிருஷ்ணா அவன் ரொம்ப என்னை வந்து ரொம்ப இது பண்ணிட்டான் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சோகமாயி அழ ஆரம்பிச்சான். அதான் பகவான் சொல்றார், அடே அந்த உடலோடு இருக்கிறவருக்கு என்னண்டா உறவு, எல்லா உறவு ஞாபக சக்தி இருக்கும். அந்த உடலை விட்டு வேற அந்த பிறவி, அந்த உயிர் அந்த ஆத்மா பிரிஞ்சிடுச்சுன்னா, உடலை விட்டு பிரிஞ்சுன்னா அடுத்த பிறவி நாயா கூட பிறக்கும், மனுஷனா கூட பிறக்கும், மரமா கூட பிறக்கும், இல்லை என் லோகத்து வந்தாலும் வரும். அதுக்கப்புறம் உறவே கிடையாது, உறவே கிடையாது அதுக்கு. அப்படி இருக்கும்போது எப்படா உறவு வச்சு கொண்டாட முடியும்? உடல் வந்து உடல் சார்ந்த செயல்பாடு அந்த பிறவியில மாத்திரம்தான். அந்த ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா அவன் பண்ற பாவ தகுந்த மாதிரிதான். இப்ப நாய் கூட அந்த ஆத்மா வந்து நாயா போயிடுச்சு, உனக்கு அந்த ஞானம் கிடைச்சிச்சு, அந்த என்னுடைய பையன் தான் அவன், என்னுடைய இதுதான், இப்ப அவன் நாயா போய் நாயை வந்து மகனா பார்க்க முடியுமா? செயல்பட முடியுமா? கடினம் தானே அப்படின்றார். அதனால உடலோடு இருக்கிற வரைக்கும் தான் உறவு. உடலை விட்டு ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அது பகவானுடைய சக்தியில போயிடும். அவன் செஞ்ச கர்மத்துக்கு தேவையான அடுத்த உடல் கிடைக்கும்ன்றது ரொம்ப அழகா பகவான் வந்து அர்ஜுனுக்கு உணர்த்துறாரு. உணர்ந்த உடனே அப்புறமா தான் ஆத்ம ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு திருப்பியும் அவன் வந்து செயல்பட ஆரம்பிச்சான். அப்ப உடலோட செயல்படுறது அது நம்ம அடையாளம். உடல் வந்து ஒரு அடையாளம். என் பேர் என்ன? சிங்கார செல்வம், இது லீகல் நேம். இது இப்ப எனக்கு குரு வச்ச நேம் வந்து சிங்கா பலராமதாஸ் என்னோட பேர் வந்து பாத்தீங்கன்னா, இது உடலுக்கு தான். அது ஆத்மாக்கு பகவானுடைய நித்திய சேவகன் நான். என்னுடைய மனப்பான்மை அப்படிதான் இருக்கும், பகவானுக்கு சேவை பண்ணும். என்னோட முடிஞ்ச வரைக்கும் நான் பகவானுக்கு எல்லாருக்கும் நம்ம வந்து இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுக்கணும், இந்த எல்லாம் என்ன முடிஞ்ச வரைக்கும் நமக்கு என்னென்ன கத்துக்கிட்டோமோ இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும், அவ்வளவுதான். இதுதான் நம்ம செயல்பாடு, இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த செயல்பாடு இருக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த 12வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு. யுக்த கர்ம ஃபலம் த்யக்த்வா சாந்திமாப்னோதி நைஷ்டிகீம் அயுக்தஹ காமகாரேன ஃபலே சக்தோ நிபத்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களையுமே பலன்களையும் எனக்காக அர்ப்பணித்தல் பூரண அமைதி அடைகிறான். ஆனால் தெய்வீகத்தோடு இணைந்தவனும்
தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையில் பந்தப்படுகிறார். சரிங்களா? இந்த ஸ்லோகம் பாருங்களேன், என்ன சொல்லு பாருங்க. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களையும் பலனை எனக்கு அர்ப்பணிக்கிறான், பகவானுக்கு அர்ப்பணம் பண்றான். உட்கார்ந்தாலும் சரி, நின்னாலும் சரி, படுத்தாலும் சரி, எழுந்தாலும் சரி, ஓடினாலும் சரி, பகவானை தான் மையப்படுத்துவான். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராணா, கோபாலா, மாதவா, கேசவான்னு பகவான் நாம சொல்லிட்டே இருப்பான். ஆனா பூர்ண அமைதி அடைகிறான் அவன். ஆனால் தெய்வீகத்தோடு இணைந்தவனோ இணையாதவனோ அவன் இணையாதவன் இல்லைங்களா? விக்ரம பணி செய்யறவன் தனது முயற்சியில் பலனை அனுபவிக்கும் பேராசையில் பந்தப்படுகிறான். இவங்க எல்லாம் யாருன்னா கருமிகள். அது கருமிகள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு கிரகஸ்தனா இருப்பான். அந்த பக்தியை வந்து ஊறுகாய் மாதிரி அவருக்கு சும்மா தொட்டு சாப்பிடுவார், அவ்வளவுதான். பக்தியை தொட்டு தான் சாப்பிடுவார். மற்றதெல்லாம் உணவு வந்து பௌதிகமா சாப்பிட்டு இருப்பார் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்பாடு செய்யும் போது என்ன பண்ணுவான்? அவன் பந்தம் தான் போடுவான். அப்ப பற்றோடு செயல்படுவதற்கும் பற்று இல்லாமல் செயல்படுவதற்குள்ள வேற்றுமை பாருங்க. பற்றோடு செயல்படுவது எப்படி இருப்பான் பாருங்க. பக்தர்கள் பகவான் கிருஷ்ணன் பற்றுக் கொள்வார்கள், பக்தர்கள் அமைதி அடைகிறார்கள். பற்று இல்லாமல் செயல்படுறவங்க, பற்றோட செயல்படுறவங்க பிரச்சனை, எதிர்த்தாலும் பிரச்சனை, பயம் இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். ஐயோ இந்த பையன் நம்ம பையனா இருக்கான், நம்ம என்ன பெரிய பையன் அவன், இருந்தாலும் நம்ம ஏதாவது சொன்னா அவன் கேட்டுப்பானோ, இல்ல அவன் என்ன சொன்னா நம்ம திட்டுவானோ, இல்ல அவன் நம்ம ஏதாவது அட்வைஸ் பண்ண நம்ம ஏதாவது பண்ணுவானோ அப்படின்னு அந்த பயம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். தன் மனைவி கூட அப்படிதான் நடந்துப்பாங்க, மனைவி கூட கணவன்கிட்டயும் அப்படிதான் நடந்துப்பாங்க. அவ ஏதாவது திட்டுவாங்களோ, நம்மள ஏதாவது பண்ணுவாங்களோ, நம்ம ஏதாவது பேசுவாங்களோ, நம்ம அதுல ஏதாவது பலன் கிடைக்குமா, இது ஏதாவது வருமா அப்படின்னு அந்த மாதிரி திங்க் பண்ணுவோம். அந்த பயம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா பற்றோடு இருக்கும்போது. பற்று இல்லாம இருக்கும்போது அதை பத்தி கவலைப்படவே மாட்டான், ரொம்ப ஹாப்பியா இருப்போம், ரொம்ப சுதந்திரமா இருப்போம். பற்று இல்லாமல் அது எல்லாமே நினைச்சே நான் பகவான் உணர்வோட செயல்படுவான். பற்று இருக்கிறவன் கண்டிப்பாக அந்த பயம் இருக்கும், ஏமாற்ற குணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. எல்லா செயல்பாடும் தவறான செயல்பாடே போயிடும். மற்றவர்கள் தங்கள் வேலையில் பற்று கொண்டு உள்ளவர்கள் மற்றவர்கள் மிகவும் பந்தப்பட்டு கவலைப்படுவார்கள். எல்லா விஷயத்திலும் பயம் இருக்கும், பார்த்து பண்ணணும், ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா என்ன ஆகுது, தப்பாயிடுச்சுன்னா என்ன ஆயிடுது அப்படின்னு இருப்பான். அதே வந்து பகவான் உணர்வோட தப்பே நடக்காதுன்னு இருப்பான். ஏன்னா அவன் தவறு செய்ய மாட்டான்றது அவன் மேல ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்கும். அவனுக்கு அவன் மேல முதல்ல அவன் நம்பிக்கை இருக்கும். நான் தவறு செய்ய மாட்டேன்பா, நான் இப்படிதான் செயல்படுவேன் அவன் மேல நம்பிக்கை வரணும்னா அது தெய்வீகமான உணர்வு இருந்தாதான் வரும். தன் மேல நம்பிக்கை இல்லாம போது எந்த செயல் பண்ணாலும் அவனுக்கு பயம் வந்துடும் இல்லைங்களா, பேராசை வந்துடும், எல்லாமே அந்த பந்தப்பட்ட வாழ்க்கை வரும். இதுதான் நமக்குள்ள வேற்றுமை. ரெண்டு பேருக்குள்ள வேற்றுமையே அதுதான். பற்று இருக்கும் போது எப்படி செயல்படும், பற்று இல்லாம இருக்கும்போது எப்படி செயல்படும். காத்து அடிச்சாலும் சரி, மழை அடிச்சாலும் சரி, அவன் பாட்டுன்னு செயல்பட்டு இருப்பான், பற்றற்ற தன்மையா செயல்பட்டு. பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்ப எதுவுமே இல்லை என்பது அமைதி மற்றும் அச்சன் நிமித்தலம் தான். ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரகசியமே இருக்காது அவங்களுக்கு. எது வந்தாலும் ஓப்பனா பேசுவாங்க, ஓப்பனா நடந்துப்பாங்க. எல்லா விஷயத்திலும் ரொம்ப அழகா பக்தி கொடுப்பாங்க பகவானுக்கு. அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுமே பாசம் இருப்பாங்க, பிரேமம் வச்சிருப்பாங்க, எல்லாம் நண்போட பழகாரா இருப்பாங்க. அப்ப நான் மட்டும் கர்த்தா இல்லை, இதுக்கு இன்னொரு விஷயம் பாருங்க. ஆத்மா ஆசைப்படுகிறது, பரமாத்மா அமை தருகிறார், பிரகிருதி நிறைவேற்றுகிறது. இந்த மூணு சாராம்சம் இதோட விஞ்ஞானம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஆத்மா என்ன பண்ணுது, இந்த உடலோட சார்ந்து இருக்கும் போது ஆத்மா ஆசைப்படுது. இப்ப நான் பகவானோட உணர்வோட செயல்படணும் அப்படின்னு ஆத்மா செயல்படுதுன்னா அது பகவான் என்ன பண்றார், அனுமதி கொடுக்கிறார். அப்ப அனுமதி கொடுக்கும் போது இந்த பிரகிருதி, அந்த சத்துவ குணம், ரசோ குணம், தமோ குணம், இந்த மகாமாயா பகிரங்க சக்தி அது நமக்கு ஒத்துழைக்குது. அது என்ன காரணம், நாம நினைக்கிறதுனால, நம்முடைய புத்தி செயலோட மனதோட செயல்பட்டனால, எல்லாம் செயல்பட்டனா அதுக்கேற்ற மாதிரி பகவானும் ஊக்குக்கிறார். ஏன்னா சுதந்திரம் கொடுத்துருக்கார் பகவான் நமக்கு. அது இல்லப்பா நான் பௌதிக்கு தான் போவேன்பா, நான் பௌதிக்கு தான் இருப்பேன், அதுக்கும் பகவான் கொடுக்குறாரு. அதுக்கு இயற்கை நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வழி கொடுக்குது, இயற்கை நம்ம வழி செஞ்சு கொடுக்குது. இல்ல நான் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய போகணும், சம்பாரி, கஷ்டப்படு, அது இயற்கை உங்க அதுக்கேற்ற மாதிரி சாதகமா செயல்படுது. இருக்கும் தருவாயில ரொம்ப கஷ்டப்பட்டு சாவும், துன்பமா தான் நமக்கு கஷ்டம் கொடுக்கும். இயற்கை நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு அது பாதகமான செயல் கொடுக்கும் நமக்கு இல்லைங்களா. நம்முடைய செயல்பாடு ஏற்ற மாதிரி தான் நம்ம தீர்மானிக்கிறோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 13வது ஸ்லோகம் படிக்கலாம் ஓகேங்களா. வாஞ்ச கல்பத்தராய கிருபசின் தேவசேபானான பகவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவரும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி